பகவானுடைய அருள் இருந்தா மட்டும்தான். அதனால திருப்பி திருப்பி படிக்கணும். நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஸோ 20ஆம் தேதி ஒரு பேட்ச், 27ஆம் தேதி ஒரு பேட்ச் எக்ஸாம். நீங்களாம் நிறைய பண்றீங்க மாதாஜி. உங்களெல்லாம் பார்த்து இம்ப்ரெஷனா இருக்கு. எனக்கு பண்ணணும்னு தோன்றதை விட என்ன பண்ணணும்னு தெரியல. என்னமோ கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கு. நீங்க ஏதாவது சேவை பண்ணணும்னா எனக்கு சொல்லுங்க மாதாஜி. நான் உங்களுக்கு என்ன லலிதா மாதாஜி கேட்டாங்க. இல்ல இப்போதைக்கு இல்ல, ஏன்னோ கொஞ்சம் வீடெல்லாம் டிரான்சிஷன்ல இருக்கு. இங்க மாத்தலாமா அங்க மாத்தலாமா, இந்த ஊருக்கு போலாமான்னு டிரான்சிஷன், அது கன்ஃபியூஷன்ல இருக்கு. அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான். ஆஃப்டர் தட் நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க செட்டில் ஆன பிறகு நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த சேவையை நீங்க கண்டிப்பா செய்யலாம். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஒரே क्वेश्चन எனக்கு. இந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நானும். ஓகே ஓகே. ஆனா சில சமயத்துல நான் பாக்குறேன், நீங்க இல்ல மத்த மாதாஜி பிரபு சொல்லும் போது ஸ்லோகாஸ் எல்லாம் சொல்றாங்க. ஓகே. ஆனா நான் இந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல ஸ்லோகாவே இல்லைங்களே. அது நீங்க பக்தி ரசாமிரத சிந்துன்னு சொல்லிட்டு கூகுள்லவே உங்களுக்கு சர்ச் பண்ணீங்கன்னாக்கா ஸ்லோகங்கள் வருது பிரபு. பிரபுபாதா வந்து ஒன்லி இதுதான் கொடுத்திருக்காரு, சாராம்சம் தான் கொடுத்திருக்காரு. So he has given the summary of all the ஸ்லோகாஸ் அந்த பர்டிகுலர் சாப்டர்ல அப்படிதான் கொடுத்திருக்காரு. ஏன்னா அது ரொம்ப நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு பிரபு அதுல. இட்ஸ் மோர் தென், ஆமா, இட் இஸ் அ வெரி நிறைய ஸ்லோகங்கள், 300-400 எப்படி பகவத்கீதா மாதிரி தான் அது. அது எல்லாமே நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது. சிலது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்டான இருக்குது. டோன்ட் வரி. எனிவே நீங்க இந்த பகவத்கீதா முடிச்ச பிறகு நான் நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதுக்கப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் பக்தி ரசா, இது என்னது ஈஷோபனிஷத், இது 3 அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோம். இட் வில் கோ ஃபார் 1 year டைம். எல்லாமே முடிக்கணும் நீங்க. ஸோ லெவல் 2, லெவல் 3, அதுக்கப்புறம் ஒரு பிரசன்டேஷன், இந்த 3 கம்பைன் வரும். அடுத்து நீங்க பக்தி சாஸ்திரி இதை பண்ணீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் பக்தி சாஸ்திரில வந்து எப்படி எல்லாம் இது அப்ளிகேஷன் பார்ட் இல்லையா, நம்ம வாழ்க்கையில எப்படி எல்லாம் இதை உபயோகப்படுத்திக்க முடியும் அப்படிங்கறத வந்து ஒரே நிமிஷம் எல்லாருக்கும். ஓகே. அதனால நீங்க இப்ப வந்து நீங்க கோர் சப்ஜெக்ட் இந்த லெவல் 2, லெவல் 3 எல்லாம் கம்பைன் பண்ணி இப்ப பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கும் பக்தி சாஸ்திரிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னாக்கா, இங்க எல்லாமே நம்ம வந்து கான்செப்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா. கோர் ப்ரீச்சர் மாதிரி தான் நம்ம அங்க அந்த இடத்துல வந்து ஃபுல் இன்டராக்டிவா இருக்கும். ஸோ நீங்க இந்த பேஸ் நாலேஜ் நீங்க நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஆஃப் த நாலேஜ், வாழ்க்கையில நம்ம எப்படி அதெல்லாம் உபயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் பக்தி சாஸ்திரியில பாக்குறது. அதாவது ஒரு ப்ரீச்சரா நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு பர்சனல் லைஃப்ல பகவத்கீதையில என்னென்ன நம்ம வாழ்க்கையில எடுத்துக்க முடியும், அப்படிதான் கொஷின்ஸே இருக்கும். அதனால சேம் திங் நாங்க ரிப்பீட் பண்ற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா வந்து வித் ரெஸ்பெக்ட் டு த அப்ளிகேஷன் பார்ட்ல தான் நீங்க வந்து செயல்பட வேண்டியிருக்கும். நிறையவே டிஸ்கஷன்ஸ், குரூப் டிஸ்கஷன்ஸ், ரொம்ப இன்டராக்டிவ் செஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆக்சுவலி நான் லெவல் 2வே இன்டராக்டிவ் செஷன் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த கோர் கான்செப்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சாதான் நீங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ஈஸியா பண்ண முடியும் இல்லையா. அதனால அட்லீஸ்ட் நீங்க எல்லாருமே லெவல் 5 வரைக்கும் வரும்பொழுது சேம் அப்படியே தான் கண்டினியூ ஆகும் இது. நீங்க ஸோ இந்த பிரயாணத்தை நீங்க எல்லாரும் அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு உங்க எல்லார்கிட்டயுமே நான் தாழ்மையோட வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ நீங்க டில் லெவல் இப்ப ஒரு பேட்ச் பக்தி சாஸ்திரி போயிட்டு இருக்கு. மண்டே 5 o'clock வந்து நடந்துட்டு இருக்கு. அவங்களும் இந்த மாதிரி லெவல் 2, லெவல் 3 எல்லாமே முடிச்சாச்சு. பிரசன்டேஷன் வந்து ஒரு தீம் கொடுத்துருப்பாங்க, நீங்க வந்து ஸ்லோகங்களும் கொடுத்துருப்பாங்க. அதுல படிச்சு நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதெல்லாம் எப்படி அப்ளை பண்ண முடியும் இல்லையா. ஸோ அதை ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பிரசாதத்தை பற்றி சொல்றாங்க. நம்ம பகவான் வந்து 9.26ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் இல்லையா. இத வாழ்க்கையில நம்ம எப்படி அப்ளை பண்றது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வந்து நாம எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கோம், அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ இல்ல ஹையர் ஃபேமிலியா இல்ல வந்து நம்ம வந்து ஒரு புவர் ஃபேமிலியா இல்லையா. ஸோ நம்ம நிலைக்கேற்றவாறு ஸோ அப்படி நம்ம வந்து அப்ளை பண்றது. ஸோ எதுவுமே இல்லாத நிலையில கூட ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாலும் பகவான் ஏத்துக்குவார் இல்லையா. அதே வந்து நல்ல இருக்கப்பட்டவங்க வந்து
ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு அவங்க மட்டும் வந்து நல்லா செய்து சாப்பிட்றது வந்து கரெக்ட் கிடையாது இல்லையா? தட் மீன்ஸ் நம்ம வந்து திருடர்களே ஆவாருன்னு சொல்லிட்டு அதாவது ஒரு ஸ்லோகம் வரும். அதாவது இந்த தேவர்களால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்க பெறுகின்றது இல்லையா, அவங்களுடைய அனுகிரகம். ஆனா அவங்களுக்கு யாரிடத்துல இருந்து அனுகிரகம்? 4th சாப்டர்ல நம்ம படிச்சது. சோ பகவானிடத்திலிருந்து அவர்களுக்கு வரங்களை பெறுகிறார்கள். தேவர்களும் வந்து நாம அவர்களை வந்து பக்தி கொள்ளும் பொழுது அவர்களும் நமக்கு திருப்பி வந்து அவங்களுடைய வரங்களை வழங்குகிறார்கள். சோ அப்படி அந்த வரங்களால் வந்த இந்த உணவு தானியங்கள் எல்லாவற்றையுமே நம்ம வந்து சமைத்த பிறகு நம்ம வந்து படைச்சிட்டு தான் சாப்பிடணும். ஸோ அப்படி நம்ம செய்யலைனாக்கா நம்ம வந்து திருடர்களேன்னு சொல்லிட்டு 4th சாப்டர்ல வந்து நீங்க ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய பர்பட்டை டீட்டெயிலா படிக்கணும். திஸ் இஸ் த ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுக்கு வந்து அந்த பகவத்கீதையை வந்து அட்லீஸ்ட் 3 ரவுண்ட் 4 ரவுண்ட் நன்னா திருப்பிக்கணும். டெய்லி 10 ஸ்லோகம் 15 ஸ்லோகம் கூட எடுத்துக்கோங்க. டீட்டெயிலா ஒரு 1 hour 2 hour அதுக்கு டெடிகேட் பண்ணுங்க. உட்காந்துட்டு நீட்டா படிச்சு புரியலனாலும் பரவாயில்ல படிங்க. ஏன்னா ஏதாவது இன்னைக்கு காலையில நம்ம NND பிரபுஜி அருமையா இருந்தது அவருடைய பாகவதம். அதாவது ஸ்பிரிச்சுவல் வாய்ஸ் நமக்கு எல்லாருக்குமே இருக்கிறது மெட்டீரியல் வாய்ஸ் தான் இல்லையா? அதாவது நம்ம எல்லாமே பௌதிகத்தின் தரப்புல ஈர்க்கப்படும் போது நம்ம வார்த்தைகள் எல்லாமே வந்து பௌதிகத்தன்மையாக தான் இருக்கும். எப்ப நாம வந்து மீண்டும் மீண்டும் வாசிக்கிறோமோ பகவானுடைய நாமங்கள், அவரை பற்றியான அதாவது விளக்கங்கள் எல்லாமே நம்ம வந்து படிக்க நம்ம பேசக்கூடிய இந்த வார்த்தையும் வந்து பௌதிகத்திலிருந்து ஆன்மீகத்தின் தரப்பில் இட்டு செல்லும். அப்போ உங்களுக்கு புரியலன்னாலும் அது ஆத்மாவுக்கு புரியும் இல்லையா? சோ ஆத்மா வந்து புரிஞ்சுக்கும். நம்ம திரும்பி திரும்பி படிக்கும் பொழுது அது உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து பகவான் அதை நம்மள புரிய வைப்பார். சோ நம்ம பிரபுபாதர் புக்கு நீங்க படிச்ச உடனே எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து ரொம்ப சிம்பிள். ஆனா அதுல ஆழ்ந்த கருத்துக்கள் அதை வந்து அவ்வளவு சுலபமா நம்ம புரிந்து கொள்ள முடியாது. அதனால வந்து திருப்பி திருப்பி படிக்கணும். படிச்சீங்கன்னாக்கா இன்னைக்கு படிச்சதை விட நாளைக்கு படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இன்னும் டெப்தா உங்களால வந்து புரிஞ்சுக்க முடியும். யூ கேன் விஷுவலைஸ். நீங்க வந்து உணர முடியும். அந்த ரியலைசேஷன் வந்து வரும். சோ உணர்ந்து நம்ம படிக்க வேண்டும். ஸோ வெறுமனே முதல்ல உணர முடியாது. ஆனா ஒரு 2 வாட்டி நம்ம வெறுமனே புரட்டும் பொழுது அந்த எழுத்துக்களால வந்து நாம் ஈர்க்கப்படுவோம் இல்லையா? பிரபுபாதர் வந்து என்னுடைய புக்ஸ் படிங்கன்னு தான் சொல்லிட்டு போயிருக்க. அது ஒண்ணுதான் சர்வீஸே அவர் கேட்கறது, படிக்கணும். ஸோ நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 2 மணி நேரமாவது நம்ம வந்து வாசிக்கணும். ஸோ வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து திரும்ப திரும்ப வாசிக்கும் பொழுது நமக்கு ஈஸியா புரியும். நான் கூட இந்த 4 years முன்னாடி பகவத்கீதை ஆசிட்டிஸ் வாங்கி வச்சிருந்தேன். ஆனா புரட்டும் பொழுது எனக்கு எல்லா எழுத்துக்களும் ஒரு மாதிரி தான் தெரிஞ்சது. புரியல எனக்கு இருக்கிற உண்மை சொல்லணும்னா. ஆனா ஒரு முறை நம்ம ஒரு தூய பக்தரிடத்திலிருந்து இந்த பகவத்கீதையை கேட்கும் பொழுது அப்ப நமக்கு என்னன்றத வந்து நல்லா புரிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் நீங்க புரட்டும் போது நிறைய கருத்துக்கள் வரும். அதாவது எப்பவுமே ஸ்ரவணம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, அதனால நீங்க வாசிங்க. நெக்டர் ஆஃப் டிவோஷன் நீங்க நிறைய வாசிச்சா கூட உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் தான் இருக்கும். ப்ளீஸ் வெயிட். வேற எல்லா புக்ஸையும் நீங்க படிக்கலாம். ஆனா நெக்டர் ஆஃப் டிவோஷன் யூ நீட். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் தேவை. ஸோ அதனால வந்து யூ கேன் அதை வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு உபதேசாமிர்தம், ஈஷோபனிஷத் எல்லாம் கூட வாசிங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நீங்க பகவத்கீதைய நல்லா படிங்க, அதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் நீங்க அதை படிச்சீங்கன்னாக்கா இங்க இருக்கிறது எல்லா இடத்துலயுமே உங்களால வந்து கோரிலேட் பண்ணிக்க முடியும். சோ இந்த விளக்கத்துக்கு அந்தக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே நீங்க பார்க்கலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यस्य कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாத பிரணத்தியோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபாதாய
कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ நேத்து நம்ம எந்த பதத்துல விட்டோம்? ஐ திங்க் 15th ஸ்லோகம் இன்னைக்கு இல்லையா நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. டி செக்ஷன் டி. ஸ்லோகமாஜி. எஸ். ஸோ நான் இப்போ 15வது ஸ்லோகத்துல. ஸோ உங்களுக்கு நான் அட்டெண்டன்ஸ் லிங்க் கூட படிக்கலாமாஜி? ஒரே நிமிஷம் மாதாஜி. அட்டெண்டன்ஸ் லிங்க் ஷேர் பண்ணிடுறேன். பண்ணிட்டாச்சு மாதாஜி, பண்ணியாச்சு. ஓ, பாலாஜி பிரபு வந்துட்டாரா? பண்ணியாச்சு. ஓ, நீங்க பண்ணீங்களா? ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் நான் மியூட் பண்ணிடுறேன். நீங்க ஐ திங்க் ஒரு நிமிஷம் இருங்க. எங்க வடிவுக்கரசி மாதாஜி உங்க கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் நானு. நீங்க மியூட் பண்றது நீங்க பாத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இவங்களுக்கு மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிச்சுட்டு மறுபடியும் மியூட் பண்ணிக்கணும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருங்க ஒரு நிமிஷம். இது இன்னைக்கு நாம செஷன் டில வந்து அதாவது 15வது ஸ்லோகத்துல இருந்து 19வது ஸ்லோகம். சோ இது என்ன எடுத்துரைக்க போகின்றது என்றால், அதாவது the impious lack knowledge and ஹரே கிருஷ்ணா. ஸோ அன்மியூட் பண்ண வேண்டாம். நீங்க ஸ்லோகம் வாசிக்கும் பொழுது மட்டும் அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. த இம்பயர்ஸ் லேக் நாலேஜ், அதாவது அதர்மம் புரிபவர்களுக்கு வந்து கண்டிப்பா ஞானம், உண்மையான ஞானம் இருக்காது. அவங்களுக்கு வெறுமனே இந்த சீட்டிங் நாலேஜ் தான் இருக்கும்.
இல்லையா? இந்த பௌதீகத்துல நமக்கு 4 குறைகள் உண்டு அப்படிங்கறத வந்து உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லிட்டு தான் வரேன். என்னென்ன 4 குறைகள்? நமக்கு குறையுடைய புலன்கள், இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் இல்லையா? இந்த புலன்கள் வந்து நம்ம பேரலாக்ஸ் எரர் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல எனக்கு ஈக்குவலன்ட் தெரியாது. பேரலாக்ஸ் எரர் அப்படின்னா எதையுமே நம்ம பர்ஃபெக்டா நம்மளால வந்து பார்க்க முடியாது. வித் எரர் கண்டிப்பா இருக்கும். ஒரு 0.1%, 0.2% மினிமம் வந்து பிழையோட தான் நம்ம வந்து பார்ப்போம். மேலும் வந்து நம்மளுக்குடைய சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டி, ஏமாற்றக்கூடிய குணாதிசயம் நமக்கு உண்டு. அது இந்த பௌதீக பண்புகளால் தான் நாம இப்படி இருக்கோம். சோ நாம் இந்த இயற்கையில வந்தப்போ இந்த பௌதீக பண்புகளோட நாம வந்து கலந்திருப்பதால் இந்த இயற்கையினுடைய 3 பௌதிக பண்புகள்ல ஏதோ ஒரு பண்போட இல்லையா, ஒன்று சத்துவமோ இல்லை ஒன்று ரஜோவோ ஒன்று தாம்சிக்லயோ நம்ம வந்து கலந்திருக்கும் பொழுது ஏமாற்றக்கூடிய சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டியும் உண்டு நம்ம கிட்ட இல்லையா? அண்ட் வி ஆர் ப்ரோன் டு டூ மிஸ்டேக்ஸ். நம்ம எப்பவுமே வந்து தவறுகள் இழைத்து கொண்டுதான் இருப்போம். பகவத்கீதையில பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்லயும் வரும், ஒவ்வொரு செயலிலுமே வந்து குற்றம் சூழ்ந்துள்ளது, ஒரு சிறிய குற்றம் இல்லாம அந்த காரியம் இருக்காதுன்ட்டு பகவானே பின்னாடி வரக்கூடிய அத்தியாயத்துல நம்ம படிப்போம் நம்ம. சோ அதுல எடுத்து சொல்லுவார், நம்ம ஒரு செயல்லையுமே ஒரு சிறிய தவறு இழைக்காமல் நாம வந்து நம்முடைய செயலை வந்து செய்யறது கிடையாது இல்லையா? சோ சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டி, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், அதுக்கப்புறம் வந்து ப்ரோன் டு டூ மிஸ்டேக்ஸ், இன்னொன்னு வந்து என்ன, மாயையில் எப்பொழுதுமே நம்ம மாயையில் சிக்கிக் கொள்பவர்கள் எனி டைம். அதாவது இந்த 3 கயிறுகள் வந்து பாத்தீங்கன்னா, ஒன்னு சத்வம், ஒன்னு ரஜஸ் மற்றும் ஒன்னு தமஸ். எந்த கயிறு பலமா இழுக்குதோ அந்த பக்கம் நம்ம போய் விழுந்துருவோம். சோ இந்த 4 குறைகள் இல்லையா நமக்கு. அப்போ நம்ம வந்து இம்பயர்ஸா இருக்கக்கூடிய அந்த செயல்கள்ல ஈடுபடுறதுக்கு வந்து நிறையவே சாத்தியக்கூறுகள் இந்த கலியுகத்துல. அதனால இந்த அதர்மமான செயல்கள் நம்ம செய்தது அதர்மம் என்றே நம்ம ஒத்துக்க கூட மாட்டோம். அப்படிப்பட்ட குணம், ஏன்னா நம்ம மாயையில் கட்டுண்டிருப்பவர்கள். சோ இந்த பிரபஞ்சத்துக்கே உரிதான இந்த மாயையால் நாம் ஆளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எப்போ நாம் இந்த உண்மையை உணர்ந்து பகவானை பற்றியும் நம்முடைய நிலைமை என்ன, அதாவது நம்முடைய உண்மையான நிலை என்ன, அப்படிப்பட்ட ஞானத்தையும் நாம ஒரு ஆத்மா உடல் அல்ல அப்படிங்கிற அந்த உன்னத ஞானத்தை பற்றி ஆழ்ந்து நம்ம தெரிந்து கொண்டால்தான் நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் வந்து தர்மமா இல்லை அதர்மமா அப்படிங்கிற அந்த வேறுபாடை பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு கிடைக்கும். ஒருவருக்கு இந்த பக்குவம் கிடைத்தால் கண்டிப்பாக அவர்கள் பக்தியில திளைக்கும் பொழுது பகவானுக்கு வந்து சரணாகதி கண்டிப்பாக செய்வார்கள். ஆனால் அத்தகைய தன்மை இல்லாமல் வெறுமனே பௌதிகத்திலே தங்களை வந்து தன்னுடைய செயல்களை எல்லாம் செயலாற்றி கொண்டிருப்பவர்கள் எப்பொழுதும் பகவானுக்கு வந்து சமர்ப்பணம் என்பதை செய்ய மாட்டார்கள். சோ அவர்கள் வந்து பகவானுக்கு, அதாவது அனுகூலேஷ சங்கல்பம், பிரதிகூலேஷ வர்ஜினம் இல்லையா? அந்த பிரதிகூலேஷ வர்ஜினம் என்பது செய்யத்தகாத, பகவானுக்கு எதெல்லாம் வந்து ஒத்துக்காதோ, அதாவது அவருக்கு, அதாவது விச்செவர் ஒர்க் நம்ம வந்து இட் இஸ் நாட் அண்டர் த சாஸ்திரி இல்லையா, வேத சாஸ்திரங்களால் அங்கீகரிக்கப்படாது எதுவுமே பகவான் ஏத்துக்க மாட்டார். சோ அப்படிப்பட்ட செயல்களில் வந்து ஈடுபடுவார்கள். எஸ், 15வது ஸ்லோகம் உமா மாதாஜி வாசிங்க. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாஹ மாயையா பக்ருத ஜானா ஆசுரம் பாவமாஸ்ரிதாஹ. அதாவது 4 விதமான தீயோர்களை பற்றி இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. 4 விதமான தீயோர்கள், அதாவது துஷ்கிருத்தினோ அப்படின்னாலே வந்து தீயோர்கள், சுக்ருத்தினோ அண்ணாக்கா நல்லவர்கள், அதாவது பக்தியில் அவங்களும் 4 வகை, அதை பத்தியும் நம்ம படிப்போம். இப்ப இங்க துஷ்கிருத்தினோ பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. சோ மூடர்கள், ஃபூலிஷ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா முட்டாள்தனமான செயல்களில் இருப்பவர்கள். எக்ஸாம்பிள் நம்மள கழுதை வேணா நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம் இல்லையா? கழுதை வந்து அறிவற்ற செயல்கள் தான் கழுதை இது. சோ மனிதர்களில் கடைநிலையோர், அதாவது நரதாமா அப்படின்னாக்கா கடைநிலையோர் சோம்பேறித்தனமாவும் அறியாமையில் வந்து இருக்கக்கூடியவர்கள். மேலும் மாயையா பிரகதா, அதாவது மாயையில் கட்டு உண்டவர்கள், இல்யூஷன் இல்லையா? மேலும் வந்து நாத்திகத்தன்மை, ஆசுரம், அசுரா அப்படின்னாலே வந்து அசுர குணமுடையவர்கள், சுரா என்றால் தெய்வீகமான குணமுடையவர்கள். சோ ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாக. சோ இப்படிப்பட்ட 4 பேருமே
என்னிடம் சரணடைவதில்லை அப்படின்ட்டு பகவான் இந்த இடத்துல சொல்கின்றார். அதாவது அவர்கள் பகவானிடத்தில் சரணடையக்கூடிய அந்த ஞானமே அவர்களுக்கு இருக்காத பொழுது கண்டிப்பாக அவர்கள் வந்து பகவானிடத்தில் சரணடைய மாட்டார்கள். இவங்க 4 பேர் துஷ்கிருத்தினோ வந்து துஷ்கிருத்தினோ மீன்ஸ் அதாவது துஷ்டர்கள் அல்லது தீயவர்கள். 1 மூடா, அதாவது முட்டாள்தனமான செயல்கள் செய்பவர்கள், அதாவது அறியாமையில். மேலும் வந்து நரதாமமின் மனிதர்களிலே கடைநிலையோர், அதாவது சண்டாளத்தனமான செயல்களில் எல்லாம் ஈடுபடுபவர்கள். மேலும் மாயையில் வந்து இவங்களுக்கு நாலேஜும் இருக்கும். யாருக்கு? மாயையில் கவரப்பட்டவர்களுக்கு வந்து பிலாசபில வந்து நல்ல தத்துவமா கூட இருப்பாங்க அவங்களுக்கு. ஆனா அவங்க வந்து மாயையால் வந்து ஈர்க்கப்பட்டவர்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை. நாத்திகவாதிகள் வந்து கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இல்லையா? சோ கடவுளை வந்து இறைவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா மரணத்தின் ரூபத்தில் காண்கின்றேன் என்று உரைப்பவர்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து சரணடைவது கிடையாது பகவானுக்கு. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நரதாமா அப்படின்னாக்கா லோயஸ்ட் ஆஃப் த மேன்கைண்ட், அதாவது மனிதர்களிலே கடைநிலையோர். மேலும் வந்து மாயையா பக்திரத ஞானம், அதாவது அவங்களுடைய ஞானம், அவங்களுடைய அறிவு வந்து மாயையால் வந்து கவரப்பட்டிருக்கும். சோ அவங்களுக்கு அறிவு இருக்கும், ஆனா அது வந்து மாயையால் வந்து சூழப்பட்டிருக்கும். சோ அப்போ அவங்க உணர்றது அனைத்துமே வந்து பௌதீகமாக தான் இருக்கும். ஆன்மீகம் தரப்பில் அவங்களுக்கு வந்து இருக்காது. பகவான் வந்து அந்த யோக மாயையால் மறைக்கப்பட்டிருப்பார். மற்றும் வந்து ஆசுரம் பவம் ஆශ්ரிதாக, அதாவது நாத்திகவாதிகள், பொறாமையுற்றவர்கள், இவங்க எல்லாருமே வந்து அசுர இயல்புடையவர்கள். மூடர்கள் வந்து அதாவது கிராஸ்லி, அதாவது எப்படி கழுதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு புல்கட்டுக்காக வந்து அதாவது அந்த மூட்டைகளை சுமந்து செல்கின்றது, கடைசி வரைக்குமே அதுக்கு புல்கட்டு கிடைக்காது இல்லையா? சோ அதே மாதிரிதான் வந்து கண்மூடித்தனமா நம்ம வாழ்க்கை எதுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கு வந்தோன்றதே தெரியாம, அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குன்னா 16-17 மணி நேரம் உழைக்கிறவங்க எல்லாம் கூட உண்டு. எதற்கு உழைக்கின்றோம்? அதாவது இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து சுகிக்கின்றோம் நினைச்சுட்டு உழைக்கிறோம் இல்லையா? இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தா போறோம் இல்லையா? ஆனா அதையும் மேலும் மேலும் பெருக்கணும், நிறைய செல்வங்களை பெருக்கணும். இப்ப நம்முடைய ஆரோக்கியத்தையும் நாம கண்டுக்காமலே நம்ம வந்து நம்ம அன்றாட செயல்களில் நாம ஈடுபடுகின்றோம் இல்லையா? சோ அந்த செயல் எதற்கு வந்து ஓமையாக கொடுத்திருக்காங்கனாக்கா கழுதையினுடைய செயலுக்கு வந்து ஓமையாக கொடுத்திருக்காங்க. மேலும் இது என்னது, ஒட்டகம் கூட அப்படிதான். ஒட்டகம் எப்படின்னாக்கா இது வேற ஒரு இடத்துல ஓமையா வரும். ஒட்டகம் பாலைவனத்துல வந்து இந்த முட்கள் நிறைந்த அந்த இத கற்றாழையை தான் அது சாப்பிடும் இல்லையா? அது சாப்பிடும் பொழுது அதுல முள் இருக்கும். அந்த முள்ளு வந்து போய் என்ன ஆகுனாக்கா நாக்குல குத்தி அது வந்து ரத்தம் வரும். ஆனா அதையும் சேர்த்து வந்து அது வந்து சாப்பிடும். ஆனா அது நினைக்கும் இந்த கற்றாழை தான் வந்து ரொம்ப சுவையா இருக்குன்னு நினைக்கும். ஆனா தன்னுடைய ரத்தத்தையே சேர்த்து அது வந்து சாப்பிடும். இந்த மாதிரி வந்து ஒரு அதாவது நாய், இந்த மாதிரி கழுதை மற்றும் வந்து பன்றி, அதுக்கப்புறம் வந்து ஒட்டகம், இது 4 வச்சு நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு ஸ்லோகத்துல வந்து ஓமை வரும். அப்ப அந்த சமயத்துல இதை பத்தி நான் உங்களுக்கு எடுத்து வைக்கின்றேன். சோ இது ஜகாய் மத சண்டாளர்கள், மனிதர்களிலே கடைநிலையோர். இது வந்து ராவணேஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து இந்த உலகத்தையே அடக்கி ஆளும் அசுர இயல்பு இல்லையா? சோ இந்த கழுதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு பெரிய பொதிமூட்டை, தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மீறியும் வந்து செயல்களில் வந்து அது ஈடுபடுகின்றது. அந்த மாதிரி இப்படிப்பட்ட செயல்கள் எல்லாமே வந்து துஷ்டர்களாக தான் வந்து கருதப்படுகின்றது, அதாவது தீயோர்களாக. ஏனென்றால் இவர்கள் பகவானின் தரப்பில் அவர்களுடைய ஞானத்தை வந்து எடுத்து செல்வது கிடையாது. வெறுமனே பௌதீகம் இங்கேயே வந்து தன்னுடைய செயல்களை எல்லாம் திரும்ப திரும்ப ஆற்றிக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த பூய் வாழ்க்கையில் திரும்பி திரும்பி வந்துட்டே தான் இருப்பாங்க. அதாவது புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இல்லையா? சோ இந்த பர்த் அண்ட் டெத் சைக்கிள் அதுல வந்து திரும்பி திரும்பி வந்திருக்கும். நீங்க ஒரு வீடியோ பார்த்திருக்கீங்களா? பர்த் அண்ட் டெத் வீடியோ, பிரபுபாதருடைய அதாவது இஸ்கானுடைய ஒரு வீடியோ இருக்கு, எப்படி வந்து தாயின். மேலும் பாகவதத்துல அதை படிக்கத்தான் போறோம் 3rd கேண்டோல. அப்ப அந்த வீடியோ பார்க்கலாம். போகுது. எஸ், 16வது பதம் வாசிங்க மாதாஜி, அன்மியூட் பண்ணி. சத்துர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜனா ஆதோ ஜிக்ஞாசுரர்த்தார்த்தி
ஞானினி ச பரதர்ஷபக. அர்த்தார்த்தி. அதாவது 4 விதமான நல்லோர்களை பற்றி நாம சதுர்விதா பஜந்தே மாம். அதாவது பாத்தீங்கன்னாக்க பகவானை துதிப்பவர்களும் 4 விதமானோர். ஜனா சுக்ருதினோ அர்ஜுனா, அவர்கள் எல்லாமே நல்லோர்கள் என்று 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். யாரு? அர்த்தோ, அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ. இது நம்ம இதையும் பார்த்திருக்கோம் இல்லையா? தர்ம என்றால் அதாவது சத்துவ குணத்திலிருந்து செயல்படுபவர்கள். அர்த்த என்றால் ரஜோகுணத்திலிருந்து வெறுமனே அதாவது பொருளாதார முன்னேற்றத்திற்காக இயங்குபவர்கள். காம என்றால் புலனுகர்ச்சி செயல், அதாவது தாம்சிக் இயல்புகளிலிருந்து தன்னுடைய செயல்பாடுகளை எல்லாம் செய்பவர்கள். அது மோட்சம் என்பது இந்த 3க்கும் அப்பாற்பட்டது என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அர்த்த என்பதும் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு தான் சொல்றது ஆக்சுவலி. அதாவது அவர்கள் ரஜோ குணத்திலிருந்து அதாவது கடின உழைப்பு அந்த இதுல இருப்பாங்க. சோ ஜிக்னாஷூர் அதாவது கேள்வி உடையோர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா துயருற்றோர். சாரி, அர்த்தோ ஜிக்னாஷூர். அர்த்தார்த்திக் செல்வத்தை விரும்புவோர். சாரி, அர்த்தோ என்பது பாத்தீங்கன்னாக்கா துயருற்றோர். செல்வம் விரும்ப மாட்டாங்க. அவங்க ரொம்பவுமே துக்கமான சூழ்நிலையில இருப்பாங்க. இல்ல அதாவது அவங்களுக்கு ரொம்ப புவரான ஒரு சிச்சுவேஷன், அதாவது ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்கள், இல்ல ரொம்ப சங்கடங்கள்ல எப்பொழுதுமே சங்கடத்துல உழண்டு கொண்டிருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானை எப்பவுமே துதிப்பார்கள். மேலும் செல்வத்தை விரும்புவோர், அதாவது பாத்தீங்கன்னா கடினமான உழைப்பு இல்லையா? அது நெக்ஸ்ட் ஜிக்னாஷூர் கேள்வி உடையோர். இப்ப நீங்க எல்லாரும் கூட இந்த பகவத்கீதையை படிச்சுட்டு இதெல்லாம் டவுட் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களே, இதை எப்படி நேத்து கூட நம்ம அருட்செல்வன் பிரபுஜி கேட்டார் இல்லையா? சோ அது எப்படி சரணாகதியும் இதுவும் எப்படி ஈக்குவேட் ஆகும் அப்படிங்கறது கேட்டார். எஸ், வி ஷுட் ஹாவ் தட். அதை நம்ம யோசிக்கணும். சொல்றாங்கன்னாக்கா அது நம்ம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா? ஞானி எல்லாரை விட அதாவது பூர்ணத்தினுடைய அறிவை தேடுபவர், அதாவது இது ஞானத்தில் திளைப்பவர்கள். அதாவது தியான பயிற்சிகள்ல இருந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்பவர். சோ அந்த பூர்ணத்தினுடைய அறிவு என்பது அப்சல்யூட் ட்ரூத். யாரை பற்றி இங்க எடுத்துரைக்கப்படுகின்றது? பகவானை பற்றி தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது இல்லையா? சோ அவரை தேடுபவர். இவர்கள் எல்லாருமே பகவானுக்கு எப்பொழுதுமே தொண்டு புரிபவர்கள். சோ அதனால இவர்கள் 4 விதமான நல்லோர்களை பற்றி நாம் இந்த இடத்துல படிக்கின்றோம். சோ இந்த இடத்துல கஜேந்திர மோக்ஷம் எக்ஸாம்பிள், துயருற்றோருக்கு எக்ஸாம்பிள் இது. அதாவது உங்களுக்கு இந்த கஜேந்திர மோக்ஷம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முந்தைய அதாவது அவர் ஒரு சாபத்தினால் தான் கஜேந்திரன் ஆகின்றார். அவர் ஒரு அரசன். இந்த அரசனுடைய பேர் எனக்கு இந்த முதலையும் ஒரு அரசன் தான். அவனும் சாபத்தினால் முதலை, இந்த யானையும் அதேதான். சோ இந்த 2 அதாவது இவன் யானைகளுடைய அரசனாக இருக்கின்றான் இந்த கஜேந்திரன். ஒரு முறை அந்த யானையாக இருந்தாலும் சதா சர்வகாலமும் பகவானை துதிப்பவர். சோ அரசனாக இருக்கும் பொழுதும் அவருடைய உத்தமமான பக்தனாக இருந்து சோ சபிக்கப்பட்டதால் இந்த மாதிரி யானையாக மாறியது. சோ மீண்டும் அந்த யானையாக மாறின பிறகு கூட எல்லாம் வல்ல இறைவனுக்கு அது பக்தி தொண்டு புரிந்தது. சோ ஒரு முறை இந்த மாதிரி பக்தி தொண்டு புரியறதுக்கு அந்த நீர்நிலையில இந்த குணாதிசயம் மனிதர்கள் மாத்திரம் எழுந்து குளிச்சு பண்றதெல்லாம் கிடையாது. விலங்குகளுக்கும் அந்த சுபாவம் பழகிவிடும். சோ அது இருக்கக்கூடிய இடம் இல்லையா, அந்த நிலையை பொறுத்து ஒரு டெம்பிள்ல இருக்கக்கூடிய யானைக்கு அந்த பக்குவம் கண்டிப்பாக பயிற்சி வைக்கப்பட்டிருக்கும். அதுவும் தானாக போய் சென்று செய்யும் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த கஜேந்திர யானை நீருக்குள் வைக்கும் பொழுது முதலை என்ன பண்ணுதுன்னா அந்த காலை கவ்வி விடுகின்றது. சோ கவ்வி விடும் பொழுது விடுறதில்லை. சோ அந்த வலிக்காக பகவானை அது சேவிக்க ஆரம்பிக்கும். பகவான் அவர் அந்த முதலையை வதைத்து அவர் கஜேந்திரனுக்கு மோட்சத்தை அளித்தார் என்பதுதான் இந்த கதை ஆக்சுவலி. இது துயருற்றோருக்கு பகவானை எவ்வாறு தேடுகிறார்கள் என்பதற்கான இது. மேலும் இங்க ஜிக்னாஷா இங்க பரீட்சித் மகாராஜ் மரணப்பெறற்கு 7 நாட்கள் என்றுதான் இருக்கின்றது. அவரும் ஸ்ருங்கி முனியினுடைய சாபத்தினால் அதாவது ஸ்ருங்கி முனியினுடைய தந்தை ஒரு முறை வேட்டையாடி விட்டு மிகவும் தாகத்தோடவும் பசியோடையும் பரீட்சித் மகாராஜ் அரண்மனைக்கு திரும்புற வழியில ஸ்ருங்கி முனிவருடைய அவருடைய குடிலுக்கு அவருடைய தந்தை தியானத்தில் இருப்பார். சோ இவர் வருகிறார். ஆனால் ஒரு நாட்டினுடைய மன்னர் வரும்பொழுது
ரிசீவ் பண்றது எப்படி இருக்கணும், ஆனா அவர் வந்து எழுந்து வந்து ரிசீவ் பண்ண மாட்டார். அதனால இவருக்கு வந்து வந்திருக்கிறதே வந்து அதாவது ஹையஸ்ட் ப்ரொஃபைல் இல்லையா, அதாவது நம்மளை ஆளக்கூடிய அரசன். அரசன் என்பவன் வந்து கடவுளுக்கு நிகரானவன். சோ அவரை வந்து இவர் வரவேற்கவில்லை. அது ஒன்று. தாகத்திற்கு நீர் எதுவும் கொடுக்கல, உணவும் இல்லை. சோ அவர் உள்ள போறாரு, அவர் வந்து கண்டுக்காம உட்காந்து தியானம் பண்ணிட்டே இருக்கார். சோ அங்க இறந்து போன ஒரு பாம்பு வந்து பாம்பு இருந்தது. அந்த அந்த சடலத்தை எடுத்து அந்த ஸ்ருங்கி முனியினுடைய தந்தையுடைய கழுத்துல போட்டுட்டு பரீட்சித் மகாராஜ் வந்து அரண்மனை நோக்கி திரும்பி விடுகின்றார். சோ இது நடந்து முடிந்து விடுகின்றது. ஆனா பரீட்சித் மகாராஜுக்கு இந்த சாபத்தினுடைய இது விளைவே தெரியறதில்ல. ஸோ அந்த ஸ்ருங்கி முனி வந்து ஒரு விடலை பருவம். ஒரு 16-17 வயசு சிறுவன் தான் அவன் ஆக்சுவலி. ஸோ அவன் வந்து தன் தந்தைக்கு யார் இவ்வாறு செய்தது, அவதூறு செய்தது என்று, அதே மாதிரி அவர்கள் பாம்பு கடித்து இந்த 7 நாட்களில் வந்து மரணிப்பார்கள் என்ற அந்த சாபத்தை வந்து கொடுக்கின்றான். சோ அறியாம வயசுதான் அது இல்லையா, இருந்தாலும் இது எல்லாமே பகவானுடைய ஏற்பாடு என்றும் வந்து பாகவதத்துல ரொம்ப அற்புதமாக விளக்கப்படுகின்ற முதல் கேண்டோல. அவர் அதாவது பரீட்சித் மகாராஜ் வந்து தாயின் கருவில் உத்தரையில் கருவில் இருக்கும் பொழுதே புனர்ஜென்மம் பெற்றவர் இல்லையா, அப்பயே பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றவர். சோ மீண்டும் அவர் இப்ப வந்து தன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்பதற்காக வந்து பகவானே வந்து இந்த ஏற்பாடு என்றுதான் வந்து கருணை என்றுதான் வந்து யாரு பரீட்சித் மகாராஜ் வந்து அப்படிதான் நினைப்பார். யார் மூலியமாகவோ இந்த தகவலை தெரிந்த பிறகு அந்த 7 நாட்கள் தான் இருக்கு மரணிக்கிறதுக்கு அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் வரும்பொழுது நாமெல்லாம் என்ன செய்வோம், 7 நாட்கள் தான் நமக்கு மரணம் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் நம்ம இந்த பௌதிக கண்ணோட்டத்துல பார்க்கும்போது நம்ம ப்ராப்பர்ட்டி எல்லாம் யாருக்காவது செட்டில் பண்ணலாமா அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம் இல்லையா. நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் என்ன செய்யலாம், எதை செஞ்சு வச்சுட்டு போகலாம் எல்லாமே யோசிப்போம் நம்ம 7 நாட்கள்ல மரணிக்க போறோம்னா. ஆனா பரீட்சித் மகாராஜ் என்ன பண்ணாரு, அந்த 7 நாட்கள் வந்து உபவாசம் இருந்தார், நிர்ஜல உபவாசம். மேலும் வந்து பகவான் அதாவது அவர் வந்து அந்த யமுனை ஆற்றங்கரையில வந்து உட்கார்ந்து கொண்டு அவர் அங்கே வந்து 7 நாட்கள்ல மரணம் என்ப விஷயம் தெரிந்த பிறகு எங்கெங்கயோ இருந்த ரிஷி முனிகள் எல்லாமே வந்து அந்த யமுனை ஆற்றங்கரையில் வந்து அமர்கிறார்கள். அந்த சமயத்தில் தான் வந்து சுகதேவ கோஸ்வாமியும் அந்த இடத்துல வந்து சேருகின்றார். சோ அவர் முன்னாடி வந்து இந்த 7 நாட்கள்ல நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் வைக்கிறார். சோ மேலும் பகவானுக்கு நான் என்ன திருத்தொண்டு புரிய முடியும். சோ வீட்டுல எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு. பையனுக்கு வந்து ஜனமே ஜெயம், அவருக்கு வந்து மணிமகுடம் சூட்டி விட்டு இவரும் வந்துடுறார். அரசாய் எந்த ஒரு இதுவுமே கிடையாது கையில. சோ அந்த மாதிரி வந்து நின்றுட்டு இங்க வந்து இந்த 7 நாட்கள் நான் என்ன செய்வேன் அப்படின்ற கொஷின் பகவானை பற்றி எல்லாமே, அவருடைய உருவம் இல்லையா, அவருடைய செயல்பாடுகள், இந்த பிரபஞ்ச தோற்றம். அதுதான் ஃபர்ஸ்ட் கேண்டோ வந்து சிருஷ்டி, செகண்ட் கேண்டோ வந்து அதாவது விசர்க்கம், 2ஆம் படைப்பு, சர்க்கம் விசர்க்கம். இதை பத்தி நம்ம ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது பாகவதம். நம்ம பிரபுபாதருடைய எழுத்துக்களை வாசிக்க வாசிக்க உங்களுக்கு இன்னும் நல்லா புரிய ஆரம்பிக்கும். சோ ஜிக்னாஷா என்பதற்கு இதுதான் வந்து கேள்வி உடையோர். இவங்க இருவருக்கு இடையில எப்படி பகவத்கீதையில வந்து அர்ஜுனருடைய கேள்விகளுக்கு பகவான் வந்து விடையளிக்கின்றாரோ, இங்க பகவானை பற்றியான கேள்விகளுக்கு எல்லாமே வந்து கேள்விகள் எல்லாம் பரீட்சித் மகாராஜா எழுப்புவார், சுகதேவ கோஸ்வாமி வந்து எடுத்துரைப்பார். இந்த 18,000 ஸ்லோகங்கள் வந்து இந்த 12 கேண்டோஸ்ல நம்ம வந்து 18 புஸ்தகங்களா நம்ம வந்து பிரபுபாதர் ரியலி வெரி நம்ம அத வார்த்தைகளால நம்ம சொல்ல முடியாத அவருடைய கைங்கரியத்தை, பட் இவ்வளவு பெரிய கைங்கரியத்தை செய்துட்டு போயிருக்கார் பிரபுபாதர். ஸோ நாம் அதை யூட்டிலைஸ் பண்ணி அன்றாட வாழ்க்கையில வந்து ஒரு முறையாவது நம்ம பாகவதத்தை கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். ஸோ காலையில அதனால்தான் 6:30 மணிக்கு தமிழ்ல பாகவதம் கிளாஸ் இருக்கு. நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணி, இதுல நிறைய பேர் ஜாயின் பண்றீங்க. ஸோ ஆனாலும் எல்லாரும் ஜாயின் பண்ணி இந்த பாகவதத்தை வந்து இப்ப 3rd கேண்டோ லாஸ்ட் இயர் வந்து ஜனவரி வந்து 5ஆம் தேதி தான் வந்து தமிழ் பாகவதமே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ 3வது கேண்டோல இருக்கும். முதல் 3 கேண்டோ, 4 கேண்டோஸ் வரைக்குமே நம்ம வந்து தத்துவங்கள், அதாவது நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ ஞானத்தை பற்றியும் விஞ்ஞானத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிறது எல்லாமே இந்த முதல் 4. அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்டோரிகளா தான் இருக்கும். அதனாலதான் ஃபோக்கஸ், எஸ்பெஷலி செகண்ட் கேண்டோ முழுவதுமே தத்துவங்கள் தான். ஸோ என்னுடைய வீடியோஸ் எல்லாம் கூட இருக்கு, நீங்க வேணும்னா யூ கேன் ரெஃபர் பேக். ஸோ அந்த பிளேலிஸ்ட் வந்து உங்க எல்லார் குரூப்லயும் ஷேர் பண்ண சொல்றேன். டைம் இருக்கும்பொழுது உட்காந்து நீங்களும் வாசிச்சு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா நீங்க எப்ப வேணாலும் எனக்கு ரீச் ஆகலாம். என்னுடைய keshava.achyuthakku மெயில் அனுப்புங்க. எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எனக்கு தெரியலனாலும்
NND பிரபுஜி கிட்டயாவது கேட்டு விளக்க உரை கண்டிப்பாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பேன். எஸ், இது நெக்ஸ்ட் துயருற்றோர்ல இங்க திரௌபதி கூட இல்லையா? சோ அவங்களும் வந்து அதாவது நிர்கதியான நிலையில அப்ப வந்து பகவான் வந்து ரட்சித்தார். சோ மேலும் வந்து இந்த இவர் வந்து வியாசதேவர் அப்புறம் வந்து பகவானே வந்து சுகதேவ கோஸ்வாமியாக பிறக்கக்கூடிய அந்த இது. சோ அதனால இவர்கள் இந்த எல்லாமே நம்ம வந்து இங்க வந்து நைமிஷாரண்யத்துல வந்து சுத கோஸ்வாமி அவர்கள் தலைமையில வந்து உட்கார்ந்துருப்பாங்க. சாரி, நைமிஷாரண்யத்துல சுத கோஸ்வாமி இதே பாகவதத்தை வந்து சௌனிக ரிஷிகள் அவங்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய அந்த ரிஷிமுனிகளுக்கு வந்து இதை வந்து பாகவதத்தை எடுத்துரைக்கக்கூடியது. சோ இந்த நல்லோர் மற்றும் நல்லோர் 4 விதமான நல்லோர்கள் வந்து எக்ஸாம்பிள் இதுதான். எஸ், 17வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. துருவ மகாராஜ் அவர் வந்து எதுக்கு வந்தார்? செல்வத்தை தேடிதான் வந்தார். தன் தந்தையின் மடியில் உட்கார்வதற்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல தனக்கு இல்லையா? சித்தியினுடைய பையனுக்கு தான் கிடைச்சது, தனக்கு கிடைக்கவில்லை. தன் தாயிடம் என்று சென்ற போது நீ அதை பகவானிடம் தான் கேட்க வேண்டும் என்று அவர் தாயார் சொல்லும் பொழுது பகவான் எங்கே இருக்காருன்னா காட்டுலதான் இருக்காரு அப்படின்னு வந்துட்டு ரிஷி முனிகள் சொல்றாங்க. நீ அங்கேதான் போய் கேட்கணும்னு 5 வயது சிறுவனா இருக்கக்கூடிய அந்த துருவ மகாராஜ் வந்து காட்டில் சென்று இடைவிடாத அதாவது அவருடைய தியான பயிற்சிகள் 3 ஒரு சுவாச காற்றே வந்து 1 மாசத்துக்கு ஒரு சுவாசம் அந்த விதத்துல தேவர்களுக்கு எல்லாம் பயம். எப்பவுமே இந்திரனுடைய பதவிக்கு எப்பவுமே டேஞ்சர்ன்னு நினைப்பார் இந்திரன். ஏன்னா அவரை விட யாராவது வல்லமையா பொருந்தியவர்கள் அந்த பொசிஷனுக்கு வந்துட்டாங்கன்னா அப்படிங்கிற ஒரு பயம். அதனால்தான் தவங்களை எப்போதுமே கலைச்சுட்டே இருப்பார் இந்திரன் இல்லையா? இது நம்ம நிறைய கதைகள்ல கூட நம்ம கேட்டிருப்போம். விஸ்வாமித்திரருடைய தபஸ கூட கலைச்சது யாரு? இந்திரன் தான். அதனால தன்னுடைய பதவிக்கு பங்கம் வந்துரும் நினைக்கக்கூடிய நிலை. துருவ மகாராஜ் எங்க வந்து தன்னை விட இன்னும் தேவர்களை விட பெரிய லெவலுக்கு போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு இது. அதனாலதான் துருவ நட்சத்திரம் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே உண்டு. அந்த துருவ நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் அதுதான் வந்து பார்க்கடல் என்றத வந்து சொல்லப்படி 8th சாப்டர் நம்ம வந்து கோலோகா சார்ட் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே துருவ நட்சத்திரம் உண்டு அங்க. சோ பகவான் அந்த பொசிஷன் வந்து தன்னுடைய பாஞ்சஜன்யத்தால் வந்து அவனை வருடி சோ பகவானை வந்து புகழாரங்கள் பாடும்படி. ஆனா அந்த தபஸ்ல இருந்து அவன் கலையவே இல்லை. அந்த அளவுக்கு பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி 5 வயது சிறுவன் இல்லையா? அவ்வளவு பெரிய ஆஸ்டாரிட்டி. சோ அவருடைய குரு யாரு? நாரத மகரிஷி. பிரகலாத் மகாராஜுக்கும் நாரத மகரிஷி தான். அவர் வயிற்றில் இருக்கும் பொழுதே பகவானை பற்றி கேட்டுக்கொண்டார். இவர் 5 வயது தபஸ் செய்து பகவானை பற்றி கேட்டுக்கொண்டார். ஆனா தவம் முறிஞ்ச பிறகு பகவான் வந்து அனுகிரகிக்கிறது, உனக்கு இந்த செல்வம் தானே வேண்டும் என்று கேட்டாய், உனக்கு வழங்குகின்றேன் என்று சொன்ன பொழுது துருவ மகாராஜ் சொன்னாரா, எனக்கு இது வேண்டாம், அழியக்கூடிய ஒன்று, எனக்கு எப்பொழுதுமே தங்களுடைய நித்திய பக்தி செய்தால் போரும் என்ற அந்த மனதையே மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த பக்தி சேவையில் சென்றாராம். சோ அப்படிப்பட்ட ஒரு இது நமக்கு செல்வத்தை தேடுவோர், துயருற்றோர் இல்லையா? அதுக்கப்புறம் ஞான இது வந்து அப்சல்யூட் ட்ரூத், அதாவது பரபிரம்மம் இல்லையா? இது ஜிக்னாசா. இது ரெண்டுமே வந்து கேள்வி உடையோர். இது வந்து பரபிரம்மத்தை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா? அதாவது வியாசதேவருடைய மகன் சுகதேவ கோஸ்வாமி தாயினுடைய கருவில் வந்து 16 ஆண்டுகள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. சோ இந்த இதுக்கு ஸ்டோரி பேக்ரவுண்ட் கூட உங்களுக்கு நீங்க படிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு முறை பார்வதி தாயார் வந்து இந்த பிரபஞ்சத்திலே மேன்மையானது எதுன்னு கேட்கும் பொழுது பாகவதத்தை வந்து சிவபெருமான் வந்து எடுத்துரைக்கணும்னு சொல்லும் போது இங்க யாரும் இல்லைன்னா மட்டும்தான் உனக்கு நான் எடுத்துரைப்பேன் அப்படிங்கிற ஒரு இது சொன்ன பொழுது அங்கே ஒரு கிளி இருந்துதான். அந்த கிளி மட்டும் இருந்தது வந்து அவங்களுக்கு தெரியல. சோ கிளி வந்து மொத்த பாகவதத்தையுமே வந்து கேட்டுக்கொண்டது. அதனால்தான் சுகா அப்படின்னாலே கிளி என்று பொருள். அதாவது சுகா என்ற சமஸ்கிருத வார்த்தை வந்து அது தமிழ்ல பார்க்கும்போது கிளின்னு சொல்லுவாங்க. சோ அந்த கிளி மட்டும்தான் கேட்டு, அந்த கிளி வந்து ஒரு லாஸ்ட் கேண்டோஸ் 10வது கேண்டோ முடிஞ்ச பிறகு 11வது கேண்டோ வரும்பொழுது பார்வதி தாயார் வந்து அயர்ந்து உறங்கி விடுகிறார்கள். ஆனா இந்த அப்படின்னு அதாவது அக்னாலேஜ்மெண்ட் மட்டும் வந்துட்டே இருக்கும். சோ எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு கிளி இருக்கிறது. அங்கிருந்து வந்த அந்த கைலாயத்திலிருந்து வந்த அந்த அந்த கிளிதான் வந்து வியாசதேவருடைய மனைவி வந்து அதாவது கொட்டாவி விடும்பொழுது அந்த வயிற்றுக்குள் சென்றதாகவும், மேலும் 16 ஆண்டுகள் வந்து அவர் அந்த சுகதேவ கோஸ்வாமியாக அவர் வந்து குழந்தையாக வெளியே வந்தது அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி தான் வந்து சொல்லப்படுகின்றது. சோ இது இன்னும் நான் டீட்டெயிலா வாசிக்கல, ஜஸ்ட் நானும் வந்து கேட்டது மட்டும்தான் இங்க உங்களுக்கு திருப்பி சொல்றேன். ஸோ டீட்டெயிலா நம்ம படிக்கும்பொழுது அதனுடைய
இன்புட் நம்ம படிக்கலாம். ஸோ பாகவதத்துல இது கண்டிப்பாக வருகின்றது. இந்த மாதிரி பரபிரம்மம் வந்து அதாவது அங்கேயே வந்து விடுதலை அடைந்து விட்டது. யாரு? அந்த கிளி வந்து. சோ அந்த கிளிதான் வந்து சுகதேவ கோஸ்வாமியாக வந்து தாயின் கருவில் வருவது. அதனால பாகவதம் 12 கேண்டோ படிச்சாலே பக்தி கொண்டு, எவ்வாறு படிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படியே ஜஸ்ட் ஒரு கிளான்சிங் கிடையாது. அதுல வந்து நம்ம வந்து பக்தி கொண்டு வாசிக்க வேண்டும். அந்த 12 கேண்டோவையும் நம்ம முடிச்சோம்னா நாம வந்து அந்த பூர்ணத்தினுடைய அறிவை பற்றி உணர்வதற்கான மார்க்கம், விடுதலை அடையறதுக்கான மார்க்கத்தை நாம அந்த பக்குவ நிலைக்கு சென்று விடுவோம். சோ அந்த கிளியும் வந்து விடுதலை அடைந்த நிலையில் இருந்தது ஆக்சுவலி. அதனால்தான் சுகதேவ் கோஸ்வாமி பிறக்கும் பொழுதே வந்து அவர் வந்து விடுதலை அடைந்த ஆத்மா என்று சொல்வார்கள். அவரு அந்த மாதிரி உடல் மேல துணி கூட கிடையாது, அவர் அப்படியேதான் போயிட்டு இருப்பார். அதாவது அவர் எல்லா நிலைகளிலுமே பகவானை காண்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து இப்ப கூட நம்ம பக்கம் எல்லாமே காட்டு பக்கத்துல சித்தர்கள் எல்லாம் இருக்கிறதா நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அந்த ஞானத்தை கலந்தவர்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய அவங்க எப்படி தங்களை வந்து வெளிப்படுத்தி கொள்வார்கள் எல்லாமே வந்து வேறுபட்ட நிலையா இருக்கும். நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள் போல கிடையாது. எஸ், பதம் 17 வாசிங்க மாதாஜி. மாதாஜி இதுல வந்து அர்த்தம் அதாவது வேணும். அர்த்தா இஸ் தி எகனாமிக் டெவலப்மெண்ட். அர்த்தா இஸ் தி எகனாமிக். அதுக்கு வந்து துருவன், துயரத்துல பண்றதுக்கு வந்து கஜேந்திரன். ஆமா, பக்தியில பண்றதுக்கு பரீட்சித் இல்லையா? இல்ல, ஜிக்னாசா வந்து பரீட்சித். அர்த்தா எஸ், ஜிக்னாசா வந்து அர்த்தார்த்தி என்னது பண்ணது, இது இந்த பூர்ணத்தினுடைய அறிவை தேடுவோம். இல்ல நீங்க அர்த்த காம மோட்ச அந்த மாதிரி சொன்னீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் அது சிமிலர் அந்த மாதிரி 4. பட் அதே மாதிரி இந்த 4 விதமான இதுன்றத வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது வந்து ஒரு ரீகலெக்ஷன் மாதிரி உங்களுக்கு சொன்னேன், அவ்வளவுதான், நத்திங். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பட் இந்த அர்த்தம் என்றது அங்கேயும் வருது இல்லையா? சோ அதே அர்த்தம் தான் இங்கேயும் வருது. சோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ரஜோகுணத்திலிருந்து செயல்படுவது இல்லையா? நிறைய சம்பாதிக்கணும், நிறைய நம்ம வந்து மேன்மையா வரணும்னு நினைக்கிறோம். நமக்கு தேவைக்கு அதிகமாகவே சம்பாதிக்கக்கூடிய குணம் வந்து ரஜோகுணத்துல இருக்கிறது தான். சோ யாரெல்லாம் நம்ம வந்து அந்த நிலையில இருக்குன்றது நம்மளே நாம எவாலுவேஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி சத்துவகுணத்தில் இருப்பவர்களுக்கு வந்து செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் கண்டிப்பா இருக்கும். சோ அவங்களுக்கு அது வந்து போதும் என்ற அந்த மனசு வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் தானாக வரக்கூடிய லாபத்தில் திருப்தி கொள்ளக்கூடிய அத்தகைய பக்குவான குணம் வந்து அவர்களுக்கு உண்டு. சோ அர்த்தார்த்தி என்பது இந்த பூர்ணத்தினுடைய உண்மையை தேடுபவர். அப்சல்யூட் ட்ரூத். அப்சல்யூட் ட்ரூத் என்பது யாரு? எல்லாம் வல்ல இறைவன். அவரை பற்றியான ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வது, அதுதான் ஞானிகள். சோ இந்த இடத்துல வந்து சுகதேவ் கோஸ்வாமியை வந்து நம்ம வந்து அவருடைய பிறப்பு வந்து ஞானியாக அர்த்தார்த்தி என்றதற்கு உதாரணம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இல்ல, புரிஞ்சுது. தேங்க் யூ. ஓகே, 17th ஸ்லோகம் சொல்றேன். தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோகி ஞானினா அர்த்யர்த்தம் அகம் சச மம பிரியஹ. சோ இந்த 3 பேர் இல்ல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா துயருற்றோர், அதுக்கப்புறம் வந்து கேள்வி உடையோர் இல்லையா, அதுக்கப்புறம் செல்வத்தை விரும்புவோர். இவங்க 3 பேரை விட பூர்ணத்தினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறிவை தேடுவோர், அவர் அந்த உண்மையை தேடுபவர் தான் வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவர் என்று எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகம் இது. சோ இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன், அவனுக்கு நான் மிகவும் பிரியமானவன். சோ அப்படிங்கிற அந்த இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். அப்படின்னா பகவானை பற்றிய ஞானத்தை யார் ஒருவர் வந்து தேடுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஞானத்தை பகவானே வழங்குகின்றார் அவர்களுடைய ஹிருதயத்திலிருந்து. சோ அந்த ஞானத்தை பெறக்கூடிய மனிதன் அப்படிப்பட்ட ஞானத்தை பெறும்பொழுது அவன் உணர்தல் எனக்கூடிய அந்த நிலைக்கு செல்கின்றான் இல்லையா? இப்ப நம்ம கூட உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சிறிய பௌதீக செயலே எடுத்துக்கலாம். அந்த பௌதீக செயலே எடுத்துட்டாக்கா நம்ம அதை வந்து யோசிக்கிறோம்ல, செய்யும் பொழுது நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கு அதுல வந்து ஏதோ ஒரு டிஃபரன்சஸ் வரும்பொழுது நெக்ஸ்ட் டைம் அதை செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு அந்த மாதிரி லாஸ்ட் டைம் அந்த ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்றதுக்கான முயற்சி கூட நம்ம செய்யறோம். இது பௌதீக கண்ணோட்டம். அதே மாதிரிதான் ஆன்மீகத்துல நாம வந்து பக்தி செலுத்தும் பொழுது
ஒரு சில சமயத்துல நம்ம வந்து கீழே தவறும் பொழுது இனிமே அதை தவறாம நம்ம வந்து மேலதான் போகணும்ன்ற அந்த பக்குவமான மனசு நமக்கு நம்ம முயற்சி நம்ம எவ்வளவு செய்யறோமோ அதற்கேற்றவாறு பகவானும் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சாங்ஷனிங் இல்லையா, சரி இந்த வழியில போ இந்த வழியில போ அப்படின்னு மார்க்கத்தை வந்து நமக்கு எடுத்துரைத்து கொண்டே இருப்பார். அப்ப நம்ம மனசு வந்து அந்த வழியில செல்லும். அதை அந்த வழியை ஏற்றுக்கொண்டு நாம வந்து மேன்மையாக செல்கின்றோம். சோ அப்படி அந்த பூர்ணத்தினை பற்றி நாம தெரிந்து கொள்ள பக்தியில வந்து நம்ம வந்து நிலை பெறக்கான அந்த பக்குவம் வரும் இல்லையா. சோ ஒரு ரியலைசேஷன். இப்ப நம்ம ஏதோ ஒரு ரொம்ப துயருற்று இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கே ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து ரொம்ப சஃபரிங்கா இருக்கு, எல்லாம் வல்ல இறைவன் மட்டும்தான் அவனை ரட்சிக்க முடியும்ன்ற அந்த மனசுல நான் ஆழமான ஒரு சிந்தனையை வைத்துண்டு அவனுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து கொண்டு மேலும் பக்தியில மட்டும் நான் திளைத்து கொண்டிருக்கும் பொழுது என்றாவது ஒரு நாள் என் பிள்ளை வந்து நல்ல வழியில இருப்பா அப்படின்ற அந்த உறுதியோட நான் செயல்பட்டேன். ஆனால் கண்டிப்பாக பகவான் அதற்கான மார்க்கத்தை கொடுத்துருவார். இது கண்டிப்பா நடக்கும். நல்ல காரியங்களுக்கு வந்து எப்பவுமே அவர் வந்து தடை கற்கள் கிடையாது. ஆனால் நம்முடைய குணாதிசயம் வந்து சத்துவமாக இருக்கும் அந்த சமயத்துல இல்லையா. அதே ரஜோகுணம் தாம்சிக் குணம் அதுலயும் வந்து அப்ரூவல் உண்டு. ஏன்னா நம்ம கர்ம பலனத்துக்கு ஏற்றவாறு ஒரு குணாதிசயத்தை நாம பெறுகின்றோம். அந்த குணாதிசயம் மேலும் நாம வாழக்கூடிய அந்த சூழலுக்கு ஏற்றவாறு கூட வந்து மாற்றத்திற்கு உட்பட்டது. சில பேர் அறியாமையில் வந்து பிறந்திருப்பார்கள், ஆனால் அவர்களுடைய ஏதோ பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் இருந்தா ஒரு குருனுடைய அனுகிரகம் வாய்ந்தால் அவர்கள் வந்து இந்த அறியாமையிலிருந்து சத்துவத்திற்கு மேலோங்கத்திற்கான மார்க்கத்தை பெறுவார்கள். எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஜகாய் மாதாயே எடுத்துக்கலாம். அவங்க வந்து நித்யானந்த பிரபுனுடைய அனுகிரகத்தால வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு உத்தமமான பக்தர்கள் ஆனார்கள் என்று பாகவதத்துல கூட நம்ம படிக்கத்தான் போறோம். அஜாமிலன் கூட எடுத்துக்கலாம், அது 6வது கேண்டோல நம்ம படிக்க போறோம். அந்த மாதிரி தவறான வழியில் இருப்பவர்களுக்கும் ஒரு பிரேக். எப்படின்னா அவங்க முன்னர் செய்த ஒரு நற்காரியத்தின் விளைவாக அவர்களுக்கு ஒரு நல்மார்க்கம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நல்லவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த சில சமயங்களை வந்து ரொம்பவுமே கஷ்டமான ஒரு சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா. இது இப்படியும் வரும் அப்படியும் வரும். அவரவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நாம வந்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஒரே சூழலை வெவ்வேறு குணாதிசயங்கள் எடுத்து செல்லக்கூடிய விதம் வந்து வெவ்வேறு நிலை. சோ அதுக்கும் வந்து பகவான் வந்து அப்ரூவல் உள்ளுக்குள்ள இருந்து கொடுப்பார். எதையுமே சாங்ஷன் நமக்கு இருக்கிறது வந்து கொஞ்சமா ஒரே ஒரு இண்டிபெண்டன்ஸ் என்னன்னாக்கா, நாம எல்லாம் நினைக்கிறோம் சுதந்திரமானவர்கள் இல்லையா, நம்ம எல்லாம் சுதந்திரம் அடைந்தவர்கள் சுதந்திரமானவர்கள் நினைக்கிறோம். ஆனா கிடையவே கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய நம்ம கர்மங்கள் பிக்ஸ்டு. நாம ஆற்றிய கர்மங்கள் நமக்கு பிக்ஸ்டா வேலை செய்யும். ஆனா இந்த சூழல்ல இந்த புவி வாழ்க்கைக்கு நாம வந்த பிறகு அந்த குணாதிசயத்தை நாம் எவ்வாறு மடைமாற்றிக் கொள்கின்றோம், நம்முடைய சூழ்நிலை எவ்வாறு நமக்கு அமைந்திருக்கின்றதோ அதற்கேற்ற கர்ம பலனை மீண்டும் நாம அடைகின்றோம். அதனால வந்து அந்த சிறு சுதந்திரம் எதுனாக்கா, எவ்வாறு நம்முடைய கர்மத்தை நாம வந்து செயல்படுத்துவது, அது ஒண்ணுதான் நமக்கு பகவான் சாங்ஷனிங்கே கொடுத்திருக்கிறது. எஸ், நம்ம மனசு நினைக்குது நான் இப்படிதான் போகணும்ட்டு, அது ஒரு சுதந்திரம் மட்டும்தான் நமக்கு இருக்கிறது. அந்த சுதந்திரம் ஓகே நீ நினைக்கிற அப்படியே செல்வாயாகன்னு பகவான் அனுப்பிச்சிருவார். எஸ், சோ நம்ம மனசு எப்படியோ அதுக்கேற்றவாறு நமக்கு அப்ரூவல் வந்து கிடைச்சிடும். ஆனா அந்த மனசு போற விதம் வந்து எதன் அடிப்படையில், குணாதிசயத்தின் அடிப்படையில். ஒருவன் வந்து ஒரே செயலை வந்து சத்துவத்திலிருந்து வேறு விதமாக செயல்படுவான், ரஜோவில் வேறு விதமாக செயல்படுவான், தாம்சிக்ல வேறு விதமா செயல்படுவான் இல்லையா. ஒருத்தர் தானம் வழங்குறாங்க, எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். சத்துவத்துல இருப்பவர்கள் வந்து ஒரு தானத்தை வழங்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த தானம் வந்து அவர்களுக்கு நன்மையை பயக்கட்டும் அப்படின்னு நினைச்சுட்டு கொடுப்பாங்க. அந்த தானத்தினால் தனக்கு ஏதாவது வரணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. அது சத்துவகுணத்துல. நெக்ஸ்ட் ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து தானம் கொடுக்குறாங்கனாக்கா அதனால் வரக்கூடிய புண்ணியங்கள் எல்லாம் என்னை ரட்சிக்கட்டும் நினைச்சுட்டு கொடுப்பாங்க. இல்லை என்றால் ஒரு விளம்பரத்துக்காக வந்து அவர்கள் வந்து அதை வந்து கொடுப்பார்கள். சோ நெக்ஸ்ட் அறியாமையில் இருப்பவர்கள் எந்த காரியத்திற்கு வந்து தானம் வழங்கணும்ன்ற அந்த சிந்தனையே அவருக்கு இருக்காது. இப்ப ஒரு குடிக்காரன் வந்து கேட்கிறான்னா அவனுக்கு ஒரு 100 ரூபாய் எடுத்து கொடுத்துருவாங்க. அது அறியாமையில் கொடுக்கக்கூடிய தானம். சோ தானம் கூட யாருக்கு எப்படி வழங்கணும்ன்றத வந்து தெரிஞ்சுக்கணும். பின்னாடி வரும், அதை பத்தி நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம டீட்டெயிலா படிப்போம். சோ அது மாதிரி நம்ம எவ்வாறு நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ளக்கூடிய அந்த சிறு சுதந்திரம் மட்டும்தான் பகவான் நம்ம கொடுத்திருக்காரு.
மிச்சம் எல்லாமே நாம் எல்லாருமே எந்திரங்கள் தான். இந்த செயல்கள் இவ்வாறு நிகழ வேண்டும், நம்ம குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு எல்லாமே இப்படிதான் நடக்கும்ன்றது வந்து ஆல்ரெடி விதிக்கப்பட்டது. ஆனால் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாக்கா அந்த உயிர் வாழி அதை உபயோகப்படுத்தி கொண்டால் அவனுடைய வாழ்க்கை வந்து மேன்மை அடையும். ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே வழங்கப்படுகின்றது, ஆனால் அதை உணரக்கூடிய தன்மை அந்த உயிர் வாழிக்கு இருக்க வேண்டும் இல்லையா? சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஃப்ரம் தெம், அதாவது சுக்ருத்தினோஸ் 4 வகை. ஆர் தே பியூர் டிவோட்டிஸ்? அவங்க எல்லாருமே எல்லா சுக்ருத்தினோலும் வந்து பியூர் டிவோட்டிஸ் கிடையாது, பியூர் டிவோட்டி கிடையாது, வெறுமனே ஒரு நல்ல மனிதர், அவ்வளவுதான். அந்த அவங்களுடைய பக்தி நிலை வச்சுதான் அவங்க வந்து உத்தம அதிகாரியா, மத்தியம அதிகாரியா, இல்ல வந்து கனிஷ்ட அதிகாரியான்றது வந்து நிர்ணயிக்கும். கனிஷ்ட அதிகாரி என்றால் அப்பதான் பக்தியில வந்து அடியெடுத்து காலடி எடுத்து வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்படிதான் ப்ராசஸ் எல்லாம் எதுவும் தெரியாது, இனிமேதான் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, சாதன பக்தி எல்லாமே. அது கனிஷ்ட அதிகாரி. மேலும் கடவுள் அதாவது கோயில்ல மட்டும்தான் இருக்கார் கடவுள், அப்படிப்பட்ட ஒரு இது வேற எங்கேயுமே கடவுள் கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வும் அவர்களுக்கு இருக்கும். அதாவது பக்தியினுடைய முழு சாராம்சமும் அவங்களுக்கு எதுவும் தெரியாது, ஆனால் வழி நடத்துதல் என்பது அவர்களுக்கு தேவை. அது கனிஷ்ட அதிகாரி. மத்தியம் அதிகாரி வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பார்கள், ஆனால் டிபேட் பண்ணும் பொழுது அவங்களால வந்து ஸ்ட்ராங்கான பிலாசபிக்க வச்சுட்டு அவங்களால டிபேட் பண்ண முடியாது. சோ அப்படிப்பட்ட நிலை வந்து மத்தியமாதிகாரி. பக்தி என்பது அவர்களிடத்தில் உண்டு. அவர்களும் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு புரிவார்கள், ஆனால் ஸ்ட்ராங் பிலாசபில அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. அதே உத்தம அதிகாரி வந்து அதாவது டிபேட் வச்சா கூட அவங்க தான் வின் பண்ணுவாங்க. இதுதான் இந்த 3 நிலைகள். அப்படின்னா பக்குவம் அடையக்கூடிய நிலை வெவ்வேறு நிலைகள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கனிஷ்ட அதிகாரி வந்து அப்பதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். மத்தியம அதிகாரி வந்து பக்குவம் உண்டு, ஆனால் உத்தம அதிகாரி போல கிடையாது. மேலும் உத்தம அதிகாரி என்பவர் வந்து விடுதலை அடைந்த அந்த நிலையில் இருக்கக்கூடியவர் தான் வந்து உத்தம அதிகாரி. சோ ஆர் தே பியூர் டிவோட்டிஸ்? எல்லாருமே பியூர் டிவோட்டிஸ் கிடையாது இல்லையா? துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், அதே மாதிரி கேள்வி உடையோர், பூர்ணத்தினுடைய அறிவை தேர்வோர். இதுல லாஸ்ட் ஒன் வேணா நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து பியூர் டிவோட் லெவலுக்கு கம்பேர் பண்ணலாம். ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய 3 பேருமே பியூர் டிவோட்டிஸ் கிடையாது, ஆனா அவர்கள் பக்தர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். சம் ஹேவ் ஆஸ்பிரேஷன் டு ஃபுல்ஃபில் இன் எக்ஸ்சேஞ்ச் ஃபார் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா? இப்ப துருவ மகாராஜ் எடுத்துக்கோங்க. அவர் வந்து பக்தி தொண்டு எதற்கு முதல்ல அவர் ஆரம்பித்தார்? அவர் வந்து தன்னுடைய தந்தையினுடைய மடி மீது உட்கார வேண்டும், ராஜ்யத்தை தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற அந்த இதுலதான் அவர் போய் தபசே பண்ணார். உங்க வாய்ஸ் பிரேக் ஆயிட்டே வருது, பிரேக் வாய்ஸ் கிடைக்கிறது. மாதாஜி உங்களோட கனெக்டிவிட்டி இஷ்யூவா இருக்கும், மாதாஜியோட எங்களுக்கு கிளியரா இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே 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 ஓகே. சோ பியூர் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ரெண்டர் டிரான்ஸ்ஜெண்டல் லவ்விங் சர்வீஸ், அதாவது ஆழ்நிலையான அந்த பக்தி தொண்டை வந்து யாருக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடியது? பகவானுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய அவருக்கு, அதாவது வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் என்னென்ன அவருக்கு நம்ம வந்து பக்தி தொண்டு புரியணுமோ அது பிரகாரம் செய்யறது. வித்தவுட் டிசையர், எந்த ஆசைகளும் இல்லாம, மெட்டீரியல் ப்ராஃபிட். நம்ம பகவான் கிட்ட பக்தி கொள்ளும் போது எனக்கு இது வேணும் அது வேணும், நோ. பகவான் மாத்திரம் கிடையாது, தேவர்களை வணங்கும் பொழுது கூட நம்ம அந்த மாதிரி பிசினஸ் இதுவே டீலிங்கே பண்ணக்கூடாது. அது பண்டமாற்று முறை மாதிரிதான் இல்லையா? நான் இதை செய்யறேன், நீ எனக்கு இதை செய், நான் இதை செய்யறேன், நீ எனக்கு இது செய், அது தவறு. தட் இஸ் நாட் த வே ஆஃப் வர்ஷிப்பிங். பக்தி என்பது மனதுல எதையும் எதிர்பார்க்காமல் நம்ம வந்து செலுத்தக்கூடிய ஒன்றுதான் வந்து பக்தி. நமக்கு எது நல்லது பகவான் கொடுப்பார் அப்படிங்கிற அந்த மனசுல வந்து உறுதியை வந்து வளர்த்து கொள்ளணும். நமக்கு நல்லது, நாம நினைக்கிறதெல்லாம் நமக்கு நல்லது கிடையாது, பகவான் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நமக்கு நல்லது என்பதை அந்த ஸ்ட்ராங் ஒப்பீனியன் வந்து மனசுல வந்து ஊர்ஜிதப்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? ஏதாவது பொருள் நஷ்டமா இருந்தாலும் லாபமா இருந்தாலும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் நமக்கு வரணும். சோ எந்த ஒரு ஆசைகளையுமே, இந்த பௌதீக ஆசைகளை வைத்துக்கொண்டு நாம பக்தி செலுத்தக்கூடாது. மேலும் வந்து தத்துவங்களால் வந்து இது இப்படிதான் அப்படிதான்ற அந்த யூகங்கள் அதை பேஸ்டு நம்ம வந்து பக்தி கொள்ளக்கூடாது. மேலும் வாட் இஸ் டெஸ்டினி ஆஃப் த சுக்ரித்தினோஸ், அதாவது நல்லோர்களுடைய இறுதி எப்படி இருக்கும்னாக்கா, இன் டியூ கோர்ஸ் they associate with pure devotees and get purified. பக்தி ரசாமிரத சிந்துல இந்த ஸ்லோகம் இருக்கிறதா சொல்லப்படுகின்றது. நீங்க பக்தி ரசாமிரத சிந்து வரும்போது நான் உங்களுக்கு அதை பற்றி எடுத்துரைக்கின்றேன். So they associate with pure devotees. சுக்ரித்தினோஸா இருக்கிறவங்களுக்கு வந்து டிவோட்டி அசோசியேஷன் கிடைக்கும். இப்ப நீங்க எல்லாருமே வந்து some good deeds,
நல்ல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நற்காரியங்கள் செய்திருக்கின்றீர்கள், புண்ணியங்களை பெற்றிருக்கின்றீர்கள். அதனால்தான் பகவத்கீதை கேட்கறதுக்கான பிராப்தத்தையும் இது நீங்க பெற்றிருக்கின்றீர்கள். இந்த நிலைக்கு வரத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பா புண்ணியம் இருக்கணும். நெக்ஸ்ட் நிலைக்கு போறதுக்கு கூட நமக்கு குட் டீட்ஸ் இருக்கணும் இல்லையா? அது ஒண்ணுதான் நம்ம பகவான்கிட்ட நம்ம பிரார்த்திக்கணும். இந்த சேவையை நான் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கத்தை மட்டும் பகவானே எனக்கு கொடு, அவ்வளவுதான். உனக்கு பக்தி தொண்டு புரிவதற்கான மார்க்கம் மட்டும் எனக்கு காட்டு, அவ்வளவுதான் நம்ம பகவான்கிட்ட கேட்கணும். வேற எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அவர் கண்டிப்பா கொடுப்பார் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தையே படைத்த பகவான் நமக்கு தேவையானது வழங்க மாட்டாரா? கண்டிப்பாக வழங்குவார். அந்த கான்பிடன்ஸ், நம்ம வெறுமனே முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும். நம்முடைய கடமையை மட்டும்தான் நாம் ஆற்றணும். பலனெல்லாம் அவர் பாதங்களில் நம்ம சமர்ப்பிக்க வேண்டும். அவர் நமக்கு எதை கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை மட்டும் வளர்த்துக்கொள்ள. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிசினஸ் மேன் இருக்காரு. பிசினஸ் மேன் எனக்கு 10 கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன், எனக்கு 20 கோடி லாபம் வரணும் அப்படின்னு நினைச்சுட்டு பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். அது அவரை பந்தப்படுத்தும். சோ அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தன்னுடைய விடாமுயற்சியால அவர் அந்த பிசினஸ் எடுத்துட்டு போனாக்கா தானா வர லாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு திருப்தி கொண்டால் அவர் கர்ம பந்தனத்திற்கு ஆட்படுவது கிடையாது. சோ அவரும் பக்தியில முன்னேறதுக்கான அந்த மார்க்கத்தை பெறுகிறார். சோ நாம் எவ்வாறு நம்ம கடமையை செய்யறது, அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? கடமை என்பது கண்டிப்பா நம்ம செய்யணும். ஆனால் அதை எவ்வாறு ஆற்ற வேண்டும்? பலன்களை எதிர்பார்க்காமல் ஆற்ற வேண்டும். அதுவும் ஒரு விதத்துல நமக்கு பக்குவமான நிலையை கொடுக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகள், பொறாமை இல்லையா, பேராசை, கோபம், இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகும். அட் வாட் ஸ்டேஜ் டூ சுக்ரீனிதோஸ் பிகம் பியூர்? அதாவது இந்த நல்லவர்கள் எந்த நிலையில தூய பக்தர்கள் ஆகின்றனர் என்பதை இந்த இடத்துல பார்க்கின்றோம். when they are free from பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபட்டு, அதுக்கப்புறம் when they fully understand the material remuneration has nothing to do with the spiritual improvement இல்லையா? நம்ம பௌதிகத்துல முன்னேறுவதற்கும் ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. இந்த துறையே வேறு, இந்த துறையே வேறு இல்லையா? பௌதிகத்துல நாம் எவ்வளவு லயித்து கொண்டு முன்னேறுகின்றோமோ அவ்வளவு நம்ம ஆன்மீகத்துல கீழே தான் இருப்போம். எவ்வளவு நாம ஆன்மீகத்தின் தரப்பில் இருந்து கொண்டு பௌதிகத்துல நம்ம செயலாற்றுகின்றோமோ அது தானா வரக்கூடிய லாபத்தை வெற்றுக்கொண்டு நம்ம திருப்தி கொள்கின்றோம் இல்லையா? சோ பகவான் அவன் நமக்கு என்ன எழுதப்பட்டிருக்கின்றோ அதை கண்டிப்பா வழங்குவார். சோ நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவருடைய கருணையால நம்ம எதை கிடைக்கணுமோ அது கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். சோ அந்த தூய பக்தி நிலையை அவர்கள் அடைய முடியும். சோ ஒருவர் தூய பக்தி சேவை செய்கின்றார்கள் என்றால் அவர்கள் பௌதிக ஆசையில் இருந்து விடுபட்டிருப்பார்கள். அதுதான் குவாலிஃபிகேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். வாட் இஸ் த ஹோப் ஃபார் மிஸ்கிரியன்ஸ் இன் டு அதாவது மிஸ்கிரியன்ஸ்னா நாத்திகவாதிகளை பற்றி, இன் ரெகார்ட் டு த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா? சோ நாத்திகவாதிகளுடைய அவர்களுடைய நிலை எப்படி? ஃபார் தம் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் வெரி டிஃபிகல்ட் இல்லையா? அவங்களுக்கு பக்தி சேவை என்பது வெரி வெரி டிஃபிகல்ட். அவங்களுக்கு அடைய பெற மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கை சுயநலம் மற்றும் அதாவது இர்ரெகுலர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒழுங்கற்ற நிலையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இல்லையா? அதுக்கப்புறம் ஆன்மீகத்தில் எந்த ஒரு இலக்கும் இருக்காது அவங்களுக்கு. சோ அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் பிறவி எடுப்பார்கள், இல்லை என்றால் கீழான உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். இஃப் பை சான்ஸ் தே கம் இன் கான்டாக்ட், அவங்களுக்கு ஏதோ ஒரு ஜென்மத்துல ஒரு சிறிய புண்ணியம் பண்ணியிருந்தாங்கனாக்கா, ஒரு தூய பக்தருடைய அசோசியேஷன் கிடைச்சதுனாக்கா கண்டிப்பாக அவர்கள் மேம்படுவார்கள். இல்லை என்றால் அவர்கள் கீழே தான் தள்ளப்படுவார்கள். சுக்ரித்தினோஸ் பயஸ் பீப்பிள் அந்த செயல்களை எல்லாம் அவர் அத்தகைய செயல்கள் மட்டும்தான் ஈடுபடுவார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் 4 ரெகுலேஷன்ஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ஸ், அதுக்கப்புறம் நோ இன்டாக்சிகேஷன். இந்த 4ஐயுமே யார் அதாவது ஸ்வீகரிக்கின்றார்களோ அவர்கள் தர்மமான இதுல கண்டிப்பாக நிற்பார்கள். பக்தி தொண்டிலையும் அவர்களால முன்னேற முடியும். பேசிக்கலி நல்லது கெட்டது என்று எதுன்றதை வேறுபடுத்தக்கூடிய அந்த பக்குவம் ஒரு மனிதனுக்கு வந்தால் கண்டிப்பாக அவன் சிறிய முயற்சி செய்தாலே பக்தியில அவனால முன்னேற முடியும். அர்த்த அப்படின்னாலே டிஸ்ட்ரெஸ்ட், அதாவது துயருற்றோர். அர்த்தார்த்தி அதாவது வெல்த் சீக்கர். அதுக்கு நான் தவறா சொல்லிட்டேன், சாரி. அர்த்தாக அதாவது அது ப்ரொனவுன்சியேஷன் வேறு. அர்த்த என்பது அது செல்வத்தை விரும்புவார். அந்த இடத்துல நம்ம எக்கனாமிக் டெவலப்மெண்ட் படிச்சோம். தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ.
இங்க வந்து அர்த்தாக, அதாவது ப்ரொனன்சியேஷன் வேறு. அர்த்தாக அப்படின்னாக்கா துயருற்றோர், அர்த்தார்த்தி என்னாக்கா செல்வத்தை தேடுவோர், ஜிக்னாஷு கேள்வியுடையோர், அது கரெக்ட். ஞானி வந்து பூர்ணத்தினுடைய உண்மையை தேடுவோர். சோ இந்த 4மே வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டும். அடுத்து பெஸ்ட் யார் இதுல நீங்க நினைக்கிறீங்க? இதுல பெஸ்ட் யாருன்னு நினைக்கிறீங்க? யாராவது அன்மியூட் பண்ணி. சுகர். அவர் அதாவது ஞானி தான் பெஸ்ட், அவர் தான் பகவானுக்கு மிகவும் பிரியமானவர் என்று நம்ம ஆல்ரெடி படிச்சோம். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர் மற்றும் ஞானி. இதுல பெஸ்ட் வந்து யாருன்னா ஞானி தான். இந்த 4 விதமான ஞானி தானே. ஆமா, சுகர் ஞானி தான். இந்த ஃபுல் நாலேஜ் ஆஃப் அப்சல்யூட் ஃப்ரீ ஃப்ரம் ஞானத்தில் நிலை பெறும் பொழுது இந்த பௌதிக ஆசைகளிலிருந்து நாம விடுபட்டிருப்போம் இல்லையா? தூய பக்தி சேவையில் நாம் ஈடுபட்டிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் பகவானுக்கு பிரியமானவர்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. when one is in pure knowledge இல்லையா, அந்த ஆழ்நிலையில வந்து இருக்கும் பொழுது பகவானோட அவர்கள் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த பௌதிக கலங்கங்கள் எல்லாமே அவர்களை வந்து தொடுவதே கிடையாது. it cannot touch அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எஸ், 18th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. உதாரா சர்வ ஏவைதே ஞானி த்வாத்மைவ மே மதம் ஆஸ்திதஸ் சஹி யுக்தாத்மா மாம் ஏவம் அனுத்தமாம் கதிம். எஸ், கிருஷ்ணா. சோ இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள் தான். அதாவது 4 விதமான நல்லோர்கள் வந்து உத்தமர்கள் தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில், அதாவது ஞானியாக இருப்பவன் யார் நிலை பெற்றுள்ளனோ நான் நான் என்னை போலவே கருதுகின்றேன் அவனை இல்லையா. அதாவது ஞானத்தில் யார் ஒருவர் திளைத்திருக்கின்றார்களோ பகவானுடைய ஞானத்தில், அவர்களை வந்து பகவான் தன்னுடைய ரூபமாகவே கருதுகின்றார். அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. அதாவது வைகுண்டம் கோலோகத்தை அடைவது உறுதி என்று இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக பகவான் வந்து விளக்குகின்றார். எஸ், 19வது ஸ்லோகம். பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானாவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் ஹிதி சா மகாத்மா சுதுர்லபா இல்லையா. சுதுர்லபா, வெரி ரேர் இல்லையா, மிக அரிதானது என்று சொல்லப்படுகிறது. பகுனாம் ஜென்மானாம் அந்தே, பற்பல பகுனாம் ஜென்மானாம், அநேக ஜென்மங்கள் வந்து எடுத்த பிறகு உண்மையான அறிவுடன் ஞானவான் மாம் பிரபத்யதே, அதாவது மாம் பிரபத்யதே, தன்னை பகவானை பற்றிய ஞானத்தை வந்து உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் சர்வம் இதி வாசுதேவனே எல்லா காரணங்களும் இல்லையா, அவர்தான் மூல காரணம் வாசுதேவர். சர்வம் இதி சா மகாத்மா சுதுர்லப, அப்படி உணர்ந்த ஒரு மகாத்மா வந்து இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் அரிதானவர் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து அழகா சொல்லப்பட்டிருக்கு. சோ பற்பல பிறவிகளுக்கு பின் நம்ம பிறக்கும் பொழுது நித்திய பத்தர்கள் மீண்டும் வந்து நம்ம சில நற்காரியங்கள் செய்வதால் வந்து வாழ்நிலை வந்து ஏற்றம் அடைந்து கொண்டு செல்லும். அடுத்த பிறவி அதன் அடிப்படையில் வந்து நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ கர்ம காண்டால இருந்து கர்மயோகி, அதுக்கப்புறம் கர்மயோகத்திலயும் வந்து சகாமத்துல இருந்து நிஷ்காமம் இல்லையா. சோ இந்த சகாமத்துல இருக்கும் பொழுதும் சரி நம்ம வந்து தேவர்களை வழிபட்டு நம்ம பலன்களை, பற்பல பிறவிகள் வந்து நாம தேவர்களை வழிபட்ட பிறகுதான் மகாமாயை வந்து நம்ம அந்த ஆத்ம ஞானத்தின் தரப்பில் நம்ம மனசு இட்டு செல்லும் பொழுது அவளே நம்மை விட்டு தூரமாக விலகி விடுவாள். எதுவரைக்கும் நாம வந்து பக்தி தொண்டோ பகவான் தரப்பில் நம்முடைய ஈர்ப்பு இல்லாம இருக்கோ, நாம அந்த பௌதீக இதுலயே வந்து சுத்தின்றே வரும்பொழுது அவளுடைய பிடியில தான் நம்ம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். எப்ப நாம இந்த பௌதிக பிடியிலிருந்து நம்ம வெளியே வரணும்னு நினைக்கிறோமோ அப்ப மகாமாயையை வந்து இந்த யோகமாயா இருக்கக்கூடிய பகவானின் தரப்பில் செல்வதற்கான பாதையை வந்து அவளே வந்து தோற்றுவிக்கிறாள். சோ எல்லா காரணங்களுக்கும் காரணம், சர்வ காரணத்துக்கு காரணம், சர்வம் இதி, அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பது வாசுதேவன் இல்லையா. எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். சோ பிரபத்தியத்தை இல்லையா, சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ பக்தி, அப்படிப்பட்ட பக்தி சேவை வந்து மிக மிக அரிதானது என்று சொல்லப்படுகின்றது. knows that spiritual life is full of activities which are eternal, blissful, சத்து சித்து ஆனந்தம்.
சத் என்றால் உண்மை, சித் என்றால் ஞானம் இல்லையா? அதே மாதிரி ஆனந்தம் என்பது பேரானந்தத்தை குறிக்கிறது. அதனால்தான் பகவானுடைய சொரூபம் வந்து சச்சிதானந்த நிலை என்று சொல்வார்கள். ஸோ அந்த பிளிஸ்ஃபுல், நாட் ஜஸ்ட் இம்பர்சனல், நம்ம வாய்டு சூன்யமோ இல்ல வந்து வெறுமனே அரூபமோ கிடையாது. ஸோ ஞானம் என்பதை வந்து நாம பகவானுடைய அவருடைய உன்னதமான அந்த ஆற்றல், அவருடைய ரூபம், இதை வைத்துதான் நம்ம எல்லாமே புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா? அதாவது நாம் இந்த பௌதீக உலகத்துல பௌதீக உலகம் என்பதே ஆன்மீக உலகத்தினுடைய தலைகீழ், அதாவது அந்த பிம்பம் தான் இந்த இடத்துல நாம வந்து பார்க்கின்றோம். அங்கேயும் ஆலமரம் உள்ளது, இங்கேயும் ஆலமரம் உள்ளது. அது வந்து ரியல், அதாவது உண்மை. ஆனால் இங்கே பிம்பம் என்பது நாம 15வது அத்தியாயத்துல படிக்கின்றோம். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் த அல்டிமேட் கோல். ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் இலக்கியது பகவானின் திரு பாதங்களை தஞ்சம் அடைவது ஒன்றுதான் இலக்கு. ஸோ அதனால நம்ம எப்பொழுதுமே பகவானின் திரு பாதங்களுக்கு நம்ம மனசை வந்து சமர்ப்பித்து கொள்ள வேண்டும். அண்டர்ஸ்டாண்ட்ஸ் லார்ட் ஆஸ் த காஸ் ஆஃப் ஆல் த காசஸ். இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வாட்டி அது உங்களுக்கு சொன்னா தெரியாது. ஸோ பிரம்ம சமீதையில வந்து பிரம்மர் பாடுறது இல்லையா? ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்லிட்டார். காஸ் ஆஃப் ஆல் காசஸ், அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் அந்த வாசுதேவன் அப்படிங்கறது வந்து நாம படிச்சிருக்கோம். ஸோ அண்ட் திஸ் விஷன் precipitates full surrender. ஸோ இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம ஒண்ணு பிரம்மரே பாடியிருக்கார், நம்மளை படைச்சிருக்கக்கூடிய பிரம்மரே பாடி இருக்கும் பொழுது அதை நாம உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை நம்ம எடுத்துட்டு போகணும் இல்லையா? சோ அப்பதான் நம்ம பகவான்கிட்ட வந்து முழுமையாக சமர்ப்பித்து கொள்ள முடியும். நம்முடைய இலக்கும் வந்து பகவானுடைய திரு நாட்டை சேர்வது என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ரியலைசஸ் த டிபெண்டன்சி. நாம யாருமே சுதந்திரமானவர்கள் கிடையாது. எல்லாருமே பகவானின் அவருடைய பிடிக்குள்ளதான் இருக்கும். ஹி இஸ் a சுப்ரீம் கண்ட்ரோலர் இல்லையா? அனைத்து காரணங்களுக்கும் காரணம் ஆதி அனாதி அவர்தான். அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே அவருடைய ஆட்சிக்கு கீழே தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஹி இஸ் த சுப்ரீம், அதாவது கண்ட்ரோலர் அண்ட் மெயின்டெய்னர். அதனால நம்ம யாருமே சுதந்திரமானவர்கள் கிடையாது, சுதந்திரம் ஆகவும் முடியாது இல்லையா? அவரே தான் நம்ம உள்ளுக்குள்ள இயக்கின்னு இருக்கார். அவர் இல்லைன்னா இந்த ஜீவனம் இயங்காது. அப்புறம் நம்ம எப்படி சுதந்திரமானவர்கள் என்று நினைக்க முடியும்? கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த பிகினிங் ஸ்டேஜ் இதை புரிந்து கொள்வது எப்படின்னா, when trying to give up attachment of materialism, there is some leaning towards impersonalism. அதாவது நம்ம எல்லாத்தையுமே விட்டுறணும்னு நினைக்கிறோம்னா துறவரம். அப்போ வந்து துறவரம் என்பது வெற்றிடம். அந்த மாதிரி நம்ம வந்து மனசுல எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் விட்டுடணும், தோன்றாத, அதாவது ஆற்றல், அந்த போக்கஸா உட்காந்து தியானங்கள், அதுதான் வந்து இம்பர்சனலிசம்க்கு போறது. அதாவது பாத்தீங்கன்னா அருவத்தன்மைக்கு இட்டு செல்லும். மேலும் வந்து அதுல முன்னேறும் பொழுது லேட்டர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் தேர் ஆர் ஆக்டிவிட்டிஸ். ஆனா வெறுமனே தியான பயிற்சிகளே உட்கார்ந்து கூட நமக்கு பக்தி வராது இல்லையா? ஒரு சம்பந்தம் மட்டும்தான் நம்ம ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனால நம்ம வந்து நம்ம யோக நிலையில வந்து நிறைவடைய முடியாது. எந்த யோகமா இருந்தாலும் இறுதியில பக்தியில வந்து நிலை பெற்றால் மட்டும்தான் அந்த யோகம் வந்து முழுமை அடையும். ஸோ அதனால நெக்ஸ்ட் லெவல் வந்து அந்த உயிர்வாழி வந்து பக்தி இதுல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும். He becomes attached and surrenders to the supreme personality of Godhead. இது advanced stage. Okay. Yes, next ஸ்லோகம் 20th ஸ்லோகம் வாசிங்க மாதா. 19th வேணுமா? 19th வாசிச்சோமா? இல்ல படிச்சாச்சு. பகுனாம் ஜன்மனாம் அந்தே வாசிச்சிட்டோம். எஸ் 20. காமைஸ்தைஸ்தைர்ஹ்ருதஜானாஹ பிரபத்யந்தேன்யதே தேவதாஹ தம் தம் நியமமாஸ்தாய பிரகிருத்யா நியதா ஸ்வயா. எஸ், இது வந்து ஹரே கிருஷ்ணா. சோ தேவ வழிபாடை பற்றி நாம தெரிந்து கொள்ள போறோம். நாம் எவ்வாறு அதை தவறாக வழிபடுகின்றோம் என்பதை நாம இந்த இடத்துல தேவர்களை நாம கண்டிப்பாக வழிபட வேண்டும். ஆனால் வழிபடும் விதம் தான் நாம தவறு. நாம செய்யறது அதுதான் இல்லையா? ஜட ஆசைகள், நமக்கு வந்து செல்வம் வேண்டும், பொசிஷன் வேண்டும், பதவி வேண்டும் இல்லையா? இது எல்லாமே நமக்கு வந்து ஆசைகள். நீங்க எங்க, அதாவது நம்ம நார்மலா ஏதாவது ஒண்ணு கிடைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து என்ன பண்றோம், உடனே பூஜைகள், புனஸ்காரங்கள், அபிஷேகங்கள், அதுக்கப்புறம் அதை சாத்துறது, இதை சாத்துறது எல்லாமே செய்யறோம் இல்லையா? ஸோ எவ்ரிதிங் we are doing for the materialistic benefit. அது தவறு இல்லையா? அவங்க தேவர்கள் நம்மளை ரட்சிக்கின்றார்கள், அவர்கள் நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம பக்தி மரியாதை செலுத்துவது என்பது நம்ம கடமை.
பக்தி மட்டும் தான் செலுத்தணும் அவங்க கிட்ட. ஆனா நம்ம என்ன பண்றோம், அவர்கள் இதை வழங்குகிறார்கள் என்பதற்காக நாம வந்து அவங்களுக்கு வந்து பிரைப் கொடுக்கக்கூடிய வேலை, நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன் இல்லையா, அந்த மாதிரியான செயல்கள். வருடத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம விசிட் பண்றது. நான் எந்த தேவ வழிபாடு செய்தாலுமே நம்ம வந்து அதை புதுப்பிச்சுட்டே இருக்கணும். நம்ம எப்போ மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட் செய்யணும் எதிர்பார்க்கும் பொழுது. ஆனா நார்மலா ஒரு தேவ வழிபாடு வந்து நம்ம எப்ப வேண்டாலும் செய்யலாம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறது தான் வந்து வழிபாடே. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். பக்தி என்பது எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. வெறுமனே அவங்க மீது நமக்கு அன்பு இருக்க வேண்டும், பக்தி கொள்ள வேண்டும். அது பகவானா இருந்தாலும் சரி, தேவர்களா இருந்தாலும் சரி. தேவர்கள் இந்த பௌதிக உலகத்துல நம்ம வந்து ரட்சிக்கிறதுக்காக பகவான் படைத்தார். அதனால அவர்களை நாம பூஜிப்பதால் நமக்கும் அந்த ரட்சணை என்பது கிடைக்கின்றது. அவர்கள் நல்ல அருள் பாலிக்கின்றார்கள், அவ்வளவுதான். அது தவிர்த்து நம்ம வேற எந்த இதுவுமே கிடையாது. பகவானை நம்ம வந்து வணங்கினால் அவருடைய உலகத்திற்கு செல்கின்றோம், தேவர்களை வணங்கினால் தேவ உலகங்களுக்கு செல்கின்றோம். வித்தியாசம் அதுதான். நம்ம ஒரு அண்டத்துக்குள்ளே எல்லாமே இருக்கு. ஆனா இதை அண்டத்தை தாண்டி வெளியே செல்றதுதான் வந்து வைகுண்டம். வைகுண்டம் வேற இடத்துல இருக்கு. நாம வந்து இங்க இருக்கக்கூடிய சொர்க்கலோகத்திற்கோ இல்லை வந்து பித்ருலோகத்திற்கோ எங்கேயோ நாம யாரை வந்து வணங்குகின்றோமோ அந்த உலகத்திற்கு சென்று விடுகின்றோம் இல்லையா. சோ ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் இல்லையா, ஜட ஆசைகளால் தான் நம்ம அறிவை இழக்கின்றோம். ஆசை இல்லை என்றால் கண்டிப்பாக நம்ம யோசிப்போம் இல்லையா. யோசிக்கக்கூடிய தன்மை நமக்கு பகவான் கொடுப்பார். ஆசைகள் வந்து நம்ம அற்ற மனிதர்களாக நம்ம இந்த இடத்துல பிரபஞ்சத்துல யாருமே கிடையாது. ஆனால் எவ்வாறு ஆசை கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு ஆசை கொள்ள வேண்டும், எதன் மீது ஆசை கொள்ள வேண்டும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இந்த மூன்றையும் தெரியாம நாம வந்து வெறுமனை எதைய பார்த்தாலும் நமக்கு வேண்டும்னு நினைக்கிறோம் பாரு, அது அறிவு இல்லாதவர்கள் செய்யக்கூடிய செயல். சோ அவர்கள் தேவர்களிடத்துல சரணடைந்து இல்லையா. சோ நம்ம கூட ஊர்ல ஒரு கல்லு வச்சு கூட ஒரு குங்கம் வச்சு நம்ம வந்து அங்கேயே ஒரு கடவுளை நம்ம கிரியேட் பண்ணிடுவோம். அதுதான் நம்மளுடைய இது இல்லையா. சோ தேவர்கள் சரணடைந்து தங்கள் அங்கே வந்து அந்த ஸ்தல தேவதை வந்து நமக்கு வந்து அனுகிரகிக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறுகின்றோம். அவளுக்கு பூஜை செய்யணும். எஸ், கிராம தேவதைக்கும் பூஜை செய்யணும், தல தேவதைக்கும் பூஜை செய்யணும், குல தெய்வத்துக்கும் பூஜை செய்யணும் இல்லையா. எல்லாவற்றுக்கும் நாம பூஜை செய்ய வேண்டும். ஆனால் எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும், அவர்கள் திருப்தி கொள்ற மாதிரி நம்ம வந்து பக்தியை மட்டும் செலுத்தணும். அதை நாம மறந்து விடுகின்றோம். சோ நமக்கு ஏதோ ஒரு வேணும், நான் வந்து இதை செய்யறேன், கடா வெட்டுறேன், இதெல்லாமே நம்ம வந்து வேண்டிக்கிறது எல்லாமே உண்டு இல்லையா. சோ இப்படி ஊர்ல இருக்கக்கூடிய அதாவது எல்லை தெய்வம் காவல் தெய்வங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி இப்பயும் இந்த காலகட்டத்துல நடந்துட்டுதான் இருக்கு. ஆனா எந்த தெய்வமும் நம்மள வந்து பலி கேட்கறது கிடையாது, நாம கொடுத்துட்டு இருக்கோம். சத்திய யுகத்துல பலி வந்து இருந்தது, பிராமணர்களே பலி கொடுத்தார்கள். அப்படின்னா அவர்கள் உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து பவர்ஃபுல்லா இருந்தது அந்த காலகட்டத்துல. மேலும் அந்த பலி கொடுக்கறது எதுக்குன்னா நெக்ஸ்ட் அந்த விலங்கு வந்து மனிதனாக பிறவி எடுக்கக்கூடிய பிராப்தத்தை பெறுகின்றது. ஆனா இப்போ நம்ம உச்சரிக்கக்கூடிய அந்த மந்திரத்துல பவரும் கிடையாது, அவர்கள் உச்சரித்த அளவுக்கு மந்திரங்களும் இப்ப யாரும் வந்து உச்சரிக்கிறதும் கிடையாது இல்லையா. சோ எல்லாமே கலிகாலம், கலங்கங்கள் நிறைந்த இந்த புவியே வந்து கலங்கங்கள் நிறைந்தது ஆகிவிட்டது. அதனால அந்த அளவுக்கு ஆஸ்டாரிட்டிஸ் நம்ம கிட்ட கிடையாது, தவங்கள் கிடையாது. அதனால நாம இப்ப வெட்டினா அதை நம்ம தான் சாப்பிட வேண்டும், அப்படிதான் ஆயிடுச்சு இப்போ இல்லையா. சோ தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கேற்ற வழிபாட்டு முறைகளை நாமே நியமங்களை, வேத சாஸ்திரங்கள் வந்து எங்கேயாவது நமக்கு வந்து இந்த ஊர் எல்லை காவல் தெய்வங்களுக்கு எங்கேயாவது வழிபாட்டு முறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றதா? கிடையாது. அதெல்லாம் நாம மனிதர்களாக ஏற்படுத்தி கொடுத்ததுதான் இல்லையா. சோ தங்களது இயற்கைக்கேற்ற, நமக்கு இயற்கைக்கேற்றவாறு இல்லையா. இந்த வாட்டி நாம பொங்க வச்சோம், நாளைக்கு எல்லாருமே காமனா வச்சிருவோம். எல்லாமே ஒரு வாட்டி செய்த மாதிரி இன்னொரு வாட்டி கூட நம்ம செய்ய மாட்டோம். இது இப்படிதான் செய்யணும்ட்டுலாம் கிடையாது, நம்ம மனசுக்கு என்ன வருதோ அப்படி செய்ய ஆரம்பிச்சிரும். சோ அந்த மாதிரி தங்களது இயற்கைக்கேற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றன இல்லையா. சோ இந்த மாதிரியான செயல்கள் வந்து அது வந்து தவறுதலாக ஆற்றக்கூடிய காரியங்கள். சோ தவறான வழிபாட்டு முறை என்று பகவான் இங்க சொல்றார். ஆக்சுவலி S21 வாசிங்க மாதாஜி. யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தயா சிதுமிச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாமேவ விததாம்யகம். எஸ், பகவான் ஹரே கிருஷ்ணா எல்லோரும் இதயத்திலுமே நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன் இல்லையா. க்ஷீரோத கஷாய விஷ்ணுவாக பகவான் வந்து எல்லோருடைய ஹிருதயத்திலுமே இருக்கார். நாம யாரையுமே வணங்காத இருந்தா பகவான் வந்து அவரையும் நம்ம வணங்குறது கிடையாது, பக்தியே செய்யறதுன்னா பகவான் அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்து வந்து அட்லீஸ்ட் ஒரு தேவதையாவது நம்ம வழிபாடு செய்து அந்த பக்குவ நிலையை அடையிற வரைக்கும் நம்ம வந்து அந்த வழிபாட்டு முறையில வந்து நற்காரியங்கள் இல்லையா
அந்த செயலில் நாம் ஈடுபட வேண்டும்ன்றதுக்காக பகவான் நமக்கு உள்ளுக்குள் இருந்தே ஒரு குறிப்பிட்ட தேவதையை, அதாவது வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது இல்லையா, ஒரு தேவதை மீது ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து முருகரை வந்து வணங்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா. ஸோ எஸ், அதுக்கும் பகவான் சாங்ஷன். இப்ப என்ன வணங்கலன்னா பரவாயில்ல, பற்பல பிறவிகள் முருகப்பெருமானை வணங்கியாவது நீ வந்து நெக்ஸ்ட் வந்து மோட்சகதிக்கு வர்றதுக்கு என்னை வந்து வணங்குறதுக்கான பிராப்தத்தை பெறு, இந்த புண்ணியங்கள் வந்து உனக்கு வந்து என்னை வணங்குறதுக்கான பிராப்தம் கிடைக்க பெறுவாய் அப்படிங்கறதுதான் பகவானுடைய கோட்பாடு. இந்த இடத்துல வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ பற்பல பிறவிகள் நம்ம தேவர்களை வழிபாடு செய்த பிறகுதான் நமக்கு பகவானை சேவிக்கிறதுக்கான மார்க்கம் வந்து கிடைக்க பெறுகின்றோம். சோ வழிபட வேண்டும் என்று ஒரு உயிர்வாழி நினைக்கும் பொழுது நான் இந்த தேவதை தான் வணங்கணும்னு நான் நினைக்கிறேன். சோ அப்படின்னு நான் மனசுல ஒரு ஆசை எழும்பொழுது பகவானும் அதுக்கு வந்து சாங்ஷனிங். ஏன்னா நீ யாரையுமே வணங்காம கீழான ஒரு நிலைக்கு செல்வதை விட தேவதையை வணங்கி அந்த தேவர்கள் இருக்கக்கூடிய உலகத்திற்காவது சென்று அந்த புண்ணியங்களால் நீ வந்து நன்னிலை அடைந்து மீண்டும் மனித பிறவி எடுக்கும் பொழுது அட்லீஸ்ட் உனக்கு ஏதோ ஒரு சமயத்தில் வந்து என்னை வணங்கக்கூடிய பிராப்தம் உனக்கு கிடைக்கும் பொழுது இறுதியில் நீ என்னை வந்து சேர்வாய். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ தேவ வழிபாடு என்பது இவ்வாறுதான் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த குறிப்பிட்ட தேவடன் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கை இல்லையா, எல்லாமே நம்பிக்கை தான். இப்ப பகவான் மீது நம்ம பக்தி கொள்ளணும்னா பகவான் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை அது ரொம்ப முக்கியம் இல்லையா. நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்னா அவரே உள்ளுக்குள்ள இருந்து சாங்ஷனிங் அத்தாரிட்டி அவரே கொடுக்கிறார் நமக்கு. எஸ், 20 செகண்ட் வாசிங்க மாதாஜி. சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ்ய ஆராதனமீஹதே லபதே ச ததः காமான் மயைவ விஹிதான் ஹிதான். எஸ், ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறாக ஒருவருடைய நம்பிக்கை வந்து அதாவது ஊர்ஜிதப்படுத்தும் பொழுது அவன் அந்த குறிப்பிட்ட தேவதை மீது பாத்தீங்கன்னாக்கா பக்தியை செலுத்த ஆரம்பிக்கின்றான் இல்லையா. அந்த தேவதையை வந்து வணங்கி அவனுக்கு இந்த பௌதிகத்துல என்ன ஆசைகள் எல்லாம் இருக்கோ அதையெல்லாம் பூர்த்தி செய்து கொள்கின்றான், முயற்சி செய்கிறான். அந்த தேவதையும் அவர்களுக்கு வந்து அருள் பாலிக்கின்றது. ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும். இன்டைரக்டா பகவான்கிட்ட இருந்தா நம்ம அதை வாங்குறோம், டைரக்டா நமக்கு தெரியறது இல்ல. நம்ம இந்த கடவுளை வணங்குறோம், இந்த கடவுள் நமக்கு அனுகிரகிச்சார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவர்களுக்கெல்லாம் வரங்கள் வந்து பகவான் தான் வழங்குகின்றார். அவர்களை எல்லாம் படைத்தவர் பகவான் தான் இல்லையா. சோ இப்ப நம்ம கூட நம்ம பிள்ளைகளுக்கு நாம தான் கொடுக்குறோம் இல்லையா. தேவர்கள் எல்லாம் பகவானுடைய பிள்ளைகள் மாதிரிதான் இல்லையா. ஆனா அவங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேற. அவங்க எல்லாருமே நம்மளை மேனேஜ் பண்றதுக்காக படைக்கிறனா அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் ஹையஸ்ட். இப்போ ஒரு கம்பெனி இருக்கு, சிஇஓ இருக்காரு, பெரிய கம்பெனி. பில்கேட்ஸ் இருக்காரு, பில்கேட்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா பெரிய எக்ஸிக்யூட் லெவல்ல வந்து பெரியவங்க இருப்பாங்க. ஆனா கீழே வந்து ஒரு சாதாரண ஒரு எம்ப்ளாயா இருக்கிறவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் லெவல் இல்லையா. ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய பவரே வேற, ஒரு எம்ப்ளாய்க்கு இருக்கக்கூடிய சாதாரண எம்ப்ளாய்க்கு இருக்கக்கூடிய பவர் வேற. நாம இந்த பௌதீக ஆங்கிள் இருந்தே பார்த்தா கூட டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் இல்லையா. மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு லீடர்ஷிப் லெவலுக்கு டைரக்டர் லெவலுக்கு போகக்கூடிய நிலையில இருக்காங்க. ஒரு கம்பெனி டைரக்டருக்கும் ஒரு சாதாரண எம்ப்ளாய்க்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் உண்டு இல்லையா. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பவர் வேறு, நமக்கு வந்து சாதாரண ஒரு மனிதர்கள் நாம. சோ இப்படி அவங்களுக்கு யார் பவர் கொடுக்கறது, அந்த கம்பெனி ஓனர் தான் கொடுப்பார். அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சத்திற்கே ஓனரா இருக்கக்கூடிய பகவான் தான் படைத்த தேவர்களுக்கு எல்லாமே வரங்கள் எல்லாம் வழங்கி இருக்கிறார். நம்மளை எல்லாருமே ரட்சிப்பதற்காக அவர் ஆல்ரெடி அந்த பவர் அவங்களுக்கு கொடுத்திருக்கார். சோ அந்த பவர் தான் நமக்கு எல்லாருக்குமே தேவர்களும் வந்து அருள் பாலிக்கிறார்கள். சோ ஆனால் உண்மையில் இந்த நன்மை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவது என்பது இந்த இடத்துல இருந்து நாம இதை நன்னா புரிஞ்சுக்கணும். எஸ், 23rd ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அந்தவத்து பலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா. எஸ், பகவானை வணங்கக்கூடிய பிராப்தம் பெறுவரைக்கும் நாம வந்து தேவர்களை வணங்குகின்றோம் இல்லையா. சோ தேவர்களை வணங்கும் பொழுது நாம கேட்கறது எல்லாமே என்ன, பௌதிக முன்னேற்றத்துலதான் நம்ம கேட்கிறோம். செல்வம் வேண்டும், இருக்க இடம் வேண்டும், பிள்ளை வேண்டும், இது எல்லாமே வந்து பௌதிகம் தான் இல்லையா. சோ நமக்கு வந்து அந்த லெஸ் இன்டெலிஜென்ஸ் எது தேவை, அதாவது நம்ம ஹையஸ்டா நம்ம நினைக்கிறது கிடையாது. இந்த கலியுகத்துல நம்ம வாழ்றதுக்கு என்ன வேணுமோ அதை பத்தி தான் நம்ம வந்து தேவர்கள்கிட்ட வாங்குறோம். சோ அது எல்லாமே வந்து பௌதிகம் சம்பந்தப்பட்டது. சோ அப்ப நம்முடைய புத்தி வந்து ஆன்மீகத்தின் தரப்பில் போகவில்லை இல்லையா. அதுதான் உயர்வான
அது அறிவு இல்லையா? ஆனா நம்ம சிற்றறிவு என்றால் இந்த பௌதிக தேவைகளுக்காக நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய அறிவு வந்து லெஸ் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? அந்த பலன்கள் எல்லாமே வந்து தேவர்களும் வழங்குகிறார்கள். ஆனால் அத்தகைய பலன்கள் அனைத்துமே வந்து தற்காலிகமானதுதான், ஓர் எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். அதுக்கு எல்லாமே லிமிட்டட் தான். அவங்களுக்கும் வந்து ஒரு லிமிட் தான். ஸோ அவங்க கெப்பாசிட்டி கூட ஒரு லிமிட் தான். இப்போ கம்பெனி ஓனர் கொடுக்கக்கூடிய சலுகை வேறு, ஒரு அதிகாரி கொடுக்கக்கூடிய சலுகையும் வேறு இல்லையா? அவருக்குன்னு இவ்வளவு லிமிட் ஃபண்ட்ஸ் கொடுத்துருப்பாரு, அதுக்கு ஏத்த மாதிரிதான் நமக்கு கொடுக்க முடியும் பெனிஃபிட்ஸ். ஆனா ஓனர் நினைச்சா ஒருத்தர் வந்து மேலேயும் உட்கார வைக்க முடியும், கீழேயும் இறக்கி விட முடியும். அதுதான் நம்ம வந்து பகவானுடைய நிலை அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர் இல்லையா? நாம் எந்த தேவதையை வணங்குகின்றோமோ, அதாவது அந்த தேவதையினுடைய இறுதியில் மரணித்த பிறகு நாம் அந்த தேவதை மீதே நம்முடைய மனதை வைத்துக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த உலகத்திற்கு தான் நாம செல்கின்றோம். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர்னு சொல்லிட்டார். ஏன்னா அந்த உலகத்திற்கு சென்றால் மீண்டும் நாம திரும்பி வரமாட்டோம். அது தவிர்த்து நாம எந்த உலகத்திற்கு சென்றாலும் மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் நாம திரும்பி வருவோம். ஸோ அதுதான் டிஃபரன்ஸ். அதான் தேவ உலகங்களுக்கு சென்றால் நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் திரும்பி வருவோம். அதே பகவானை சேவிக்கும் பொழுது நாம வந்து வைகுண்டம் கோலோகம் செல்லும் பொழுது இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வரமாட்டோம். ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நான் 7 மணி கிளாஸ் இருக்கு. ஒரு 2-3 வாரம் மட்டும் கொஞ்சம் நான் அரை மணி நேரம் முன்னாடியே முடிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு 7 ஸ்லோகங்களுக்கு அடுத்த வாரம் நம்ம அதை பார்க்கலாம். இங்க எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நான் இந்த செஷனை நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். வாஞ்ச கல்பத ஆருபியஷ கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம